Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Ram Ram, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Ram Ram, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Ram Ram, Hare Krishna Krishna, Hare Ram, Ram Ram, Hare Krishna Krishna, Hare Ram Ram, Hare Hare Krishna, Krishna Prabhu, Pranam, Hare Krishna. Hare Ram Krishna Ram Ram. Mataji, Pranam Mataji. Hare மாதாஜி Krishna. நீங்க வெளியில போனீங்களா? ஸ்ரீ அத்வைத கதாதார போஸ்ட் நான் ஆயிட்டேன். ஆமா ஆமா, இது தன்னால அது ஆயிடுது. இது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு பிரபு, என்னமோ தெரியல. அதான் மாதாஜி எனக்கும் ஆயிடுச்சு லாஸ்ட் டைம். உங்களை தேவையில்ல தேவையில்ல தேவையில்ல, நீங்க தானே ஸ்கிரீன் ஷேர் பண்ண போறீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. மத்தாஜி நேத்து நல்லா இருந்தது மத்தாஜி. நாங்க எல்லாம் படிச்சோம், பட் கொஞ்சம் டீட்டெயிலா புரியறதுக்கு ஒரு தடவை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மத்தாஜி. நேத்து சாப்டர்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, ஈஸியாவும் இருந்தது. இன்னொரு தடவை சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரீஃப்ரெஷ் ஆயிடும். கொஞ்சம் ஃபாஸ்டாவே சொல்லிட்டு போனீங்கன்னா கூட பரவாயில்ல. we can easily follow. ஒரு நிமிஷம் பிரபு, அந்த லைவ் போயிடுச்சா? லைவ் போகல மத்தாஜி. போயிடுச்சுங்களா? லைவ் ஆயிடுச்சு மத்தாஜி. அதுக்குள்ள சொல்லிடுறோம் மத்தாஜி நாங்க ராதா மாதவ். சொல்லிடலாம். ஜெயராதா மாதவா இது சொல்றீங்களா மாதாஜி? தங்கமணி மாதாஜி யாரா சொல்றீங்களா? கைல்விழி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராதா மாதவ் யார் பாடுறீங்க மாதாஜி? நான் பாடுறேன் பிரபு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராத மாதவ ஜெய குஞ்ச பிகாரி, ஜெய ராத மாதவ ஜெய குஞ்ச பிகாரி, ஜெய கோபிச்சன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபிச்சன வல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன, யமுனதீராவனச்சாரி, யமுனதீராவனச்சாரி, ஜெய ராத மாதவ ஜெய குஞ்ச பிகாரி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. हरे कृष्णा माता जी, प्रभु जी। हरे कृष्णा மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. பிரபு நீங்க இல்லையா ஹோஸ்ட்? நீங்க தான் ஹோஸ்ட், நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணலாம். ஓகே. இன்னைக்கு எத்தனை பேர் மீட்டிங் அட்டென்ட் பண்ணீங்கன்னு தெரியல, டெம்பிளோட மீட்டிங் பிரபுவோட. சோ இந்த இதுல இப்ப என்ன நம்ம சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பேட்சுக்கும் வந்து ஒரு ஃபெசிலிட்டேட்டர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ புதுசா இருக்க 4 பேட்ச் இருக்கு இல்லையா, காலையில 6 மணி, 3 மணி, 7 மணி, 9 மணி. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஃபெசிலிட்டேட்டர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது L3ல இருந்து இருக்கவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு விஷயம் முக்கியமானது, நமக்கு தேவையானது என்னன்னு. அது போல அந்த குரூப்ல வந்து டீச்சர்ஸ் இருக்கக்கூடாது, வெறும் ஃபெசிலிட்டேட்டர், அட்மின், கோஹோஸ்ட் இவங்க மட்டும்தான் இருக்க போறாங்க. டீச்சர்ஸ் அதுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த டிவோட்டிஸ் வந்து ஃபீட்பேக் கொடுப்பாங்க இல்லையா, அப்போ டீச்சர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க எதுவும் கொடுக்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்கன்ட்டு. அதனால இப்போ வந்து எப்படி ஃபெசிலிட்டேட்டர்ஸ் ஆர் கோயிங் டு டேக் அ கம்ப்ளீட் ரோல், நல்ல ஸ்ட்ராங்கா ஒரு பாண்டிங் வேணும் அப்படின்ட்டு. ஸோ இதுல இருந்து நமக்கு 4 பேர் தேவைப்படுறாங்க. ஏற்கனவே சேவால இருக்கவங்களை நம்ம விட்டுட்டு அடுத்த ஒரு நிலையில வந்து எடுத்துட்டு வரலாம். சாந்தி மாதாஜி இருக்காங்களா? சாந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, சாந்தி மாதாஜி, நீங்க எங்க இருந்து கனெக்ட் ஆயிருக்கீங்க மாதாஜி? நான் ஈரோட்ல இருக்கேன் மாதாஜி. நீங்க ஈரோட்ல இருந்து இருக்கீங்க. ஓகே, என்ன பண்றீங்க மாதாஜி? சாந்தி மாதாஜி. நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான் மாதாஜி. ஓகே ஓகே, அந்த ஃபெசிலிட்டேட்டர் சேவை எடுத்துக்க முடியுமா? என்ன செய்யணும் மாதாஜி? எதனால செய்யணும்? அதுக்கு தனியா நமக்கு வந்து ஒரு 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 ஓரியன்டேஷன் வைப்பாங்க. மெயினா அதுல இப்ப எப்படி அட்மின் என்ன பண்றாங்க அந்த மாதிரி மேக்சிமம் வந்து அவங்கள வந்து ஹேண்ட் ஹோல்ட் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். இன்னும் அது வந்து கிளியரா வந்து நமக்கு வந்து இது பண்ணல. கண்டென்ட் இப்ப இவங்க சிவகாமி மாதாஜி எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க பாருங்க கம்ப்ளீட்டா. அவங்க அவங்க படிக்கிறதுக்கு நம்ம வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணணும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாக்கணும். இப்ப டீச்சர்ஸும் இல்லைன்றதுனால என்ன பண்ணுவானோ அப்படின்னாக்கா, நம்மளுக்கு கிளாஸ் ஒழுங்கா அட்மின் வந்து அந்த போஸ்ட் பண்ணிடுவாங்க. விஷ்ணு பிரபு இருக்காரு 9 PM-க்கு. அந்த அட்மின் வந்து அவங்களோட இது பண்றாங்க. அப்ப அவங்க கூட ஏதாவது கோஆர்டினேட் பண்ணணுமா? நீங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணணும். அவங்க படிக்கிறதுக்கு உண்டான அந்த அந்த லேர்னிங் என்விரான்மெண்ட்டை நம்ம ஃபெசிலிட்டேட் பண்ணணும். அதுதான் மெயின் இதா இருக்கும். அது இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் த டைம். ஆக்சுவலா நமக்கு வந்து காலையில 6, 3, 7, 9 அந்த மாதிரி 4 டைமிங் இருக்கு. சோ நிறைய பேர் இந்த இதுலயே வேலையில போறவங்களும் இருப்பாங்க. அதனால அவங்கள கொஞ்சம் அவங்களோட டைமிங் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு மத்ததுல நீங்க இது பண்ணிக்கலாம். எப்படி உங்களால இது சேவைப்பட்டுக்க பகவான் கொடுத்திருக்காருன்னு பார்த்துட்டு நீங்க என்ன பண்ண முடியும்னு அந்த பாவத்துல வந்து முக்கியம் நமக்கு. நீங்க மார்னிங் 6 o'clock இருக்க முடியுமா ஃபெசிலிட்டேட்டரா சாந்தி மாதாஜி? இதெல்லாம் நம்ம ஜஸ்ட் டிஸ்கஸ் பண்றோம். அப்புறமா மாதாஜி கிட்ட கன்ஃபார்ம் பண்ணுவோம். சரிங்களா? ஓகே மாதாஜி. அப்படி நீங்க கிளாஸ் அட்டென்ட் பண்ணணும்னு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்ப 6 மணிக்குன்னா நீங்க உடனே 6 மணிக்கு போய் இருக்கணும்னு தேவையில்லை. பட் நீங்க ஜஸ்ட் ஒரு இது பாத்துக்கலாம். எப்படியா இருந்தாலும் நீங்க காலையில ஷார்ட் பாகவதமோ இல்ல மத்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சோ நான் அதனால ஷார்ட் நீங்க அத பாகவதம் பண்றேன் மாதாஜி. அப்புறம் தாரணேஸ்வரி மாதாஜி கிளாஸ் பண்ணுவேன். அட்டென்ட் பண்றீங்க இல்லையா? அப்ப நீங்க காலையில 6 AM-க்கு ஃபெசிலிட்டேட்டரா போறீங்களா? ஏன்னா எனக்கு அதுல கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா ஒருத்தவங்க வேணும். கிருஷ்ணமூர்த்தி பிரபு கிளாஸ் எடுக்கிறதுக்காக அவங்களை டீச்சருக்கு ப்ரிஃபரன்ஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரபாகரன் ஒரு பிரபு இருக்காங்க. நான் 6 AM கிளாஸ் பார்த்திருக்கேன். அவங்களும் நல்ல நல்ல இது பண்ணுவாங்க. அவங்களதான் கோஹோஸ்ட் அட்மினா போடலான்னு கோஹோஸ்டா போடலான்னு கமலா மாதாஜி உங்களுக்கு தெரியும். அவங்க நல்ல ஸ்ட்ராங் பர்சன். அவங்களும் வந்து அட்மினா இருக்காங்க. சோ உங்களை L3ல இருந்து போடணும்னு சொன்னதுனால கொஞ்சம் கொஞ்சம் நல்ல இதா பார்த்து நம்ம போடுறோம். சோ உங்களோட பேர் போடலாமா 6 மணிக்கு? போடலாம் மாதாஜி. அது என்னன்னு டீடைலா எனக்கு சிவகாமி மாதாஜி சொல்லுவாங்களா? இல்ல நம்மளே திருப்பி ஓவர்வியூ எடுப்போம். நம்மளே திருப்பி உங்களுக்கு கிளாஸ் எடுப்போம். கிளாஸ்ல இந்த மாதிரி டிஸ்கஷன் பண்ணுவோம். அதுல என்னென்ன பண்ணணும். டீடைல்டா சொல்லிட்டீங்கன்னா நான் அதுக்கு அந்த மாதிரி செஞ்சிடுறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே, 6 மணிக்கு அப்ப நான் உங்களோட பேரு சஜஸ்ட் பண்றேன். இன்னும் எங்களுக்கும் வந்து கிளியரா வந்து என்னன்னு தெரியல. அதனாலதான் இன்னும் நமக்கு 3 பேர் வேணும். யாராவது வரீங்களா? 3 மணிக்கு, 7 மணிக்கு, 9 மணிக்கு. இன்னும் ஒரு 3 பேர் வேணும் நமக்கு. மாதாஜி இதுல பத்மா மாதாஜி இருக்காங்கல்ல மாதாஜி, அவங்களுக்கு ஏதாவது சேவை இருக்கா மாதாஜி? எந்த பத்மா மாதாஜி பிரபு? 9 PM வெங்கலட்சுமி. நோ யூஸ். மொபைல நான் தான் சொல்லி கொடுத்து இப்படி பண்ணிட்டு இருப்பேன். இது பண்ண தெரியாது. ஓகே ஓகே, நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். வெங்கடலட்சுமி மாதாஜி தான் பார்த்துட்டு அவங்களுடைய சேவை தான் சேர்த்து பிரபு பண்றாரே. 3 பேர் நான் சேவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றதே பெரிய விஷயம் மாதாஜி. நல்லா பண்றாங்க. ஆனா அவங்களும் நல்லா பண்றாங்க. கரெக்ட் டைமுக்கு வந்துடுறாங்க. எல்லாமே நல்லா பண்றாங்க. அவங்கதான் எல்லாமே அவருக்கு. அவங்கள விட்டுறலாம். வேற 3 பேரு டீச்சரா இல்லாதவங்க கேக்குறீங்களா மாதாஜி? ஆமா ஆமா ஆமா. உங்களுக்குலாம் ஆல்ரெடி சேவையில இல்லாதவங்களே எடுக்கணும். இப்ப வேற யாரு வரீங்க? விஜயலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. உங்க பேர் சஜஸ்ட் பண்ணலாமா? என்னால முடியுமான்னு தெரியலீங்க மாதாஜி. டைமிங் தான் மாதாஜி. இல்ல கிளாஸ் அட்டென்ட் பண்ணணும் தேவை இருக்காது. நீங்க 3 மணிக்கு கிளாஸ்னா 3 மணிக்கு போய் உட்காரணும்னு தேவை இல்ல. அந்த குரூப் நீங்க வந்து இது பண்ற மாதிரி இருக்கும். இப்ப எப்படி சர்வா பிரபு வந்து லீட் பண்றாங்க பாத்தீங்களா? ராதா மாதாஜி லீட் பண்றாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு லீட் பண்ற மாதிரி இருக்கணும். அவங்களுக்கு என்ன தேவையோ, இப்ப அட்மின் கிட்ட பேசணும்னா அட்மின், இவங்க இத்தனை பேர்கிட்ட இது பண்ணணும்னா கோஆர்டினேட் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு லீடர் மாதிரி.
சரிங்க மாதாஜி. அது என்ன பண்ணணும்னு நீங்களும் எனக்கு சொன்னாதான் மாதாஜி எனக்கு தெரியும். ஆமா. பண்றேன் அது மாதாஜி. எல்லாரும் என்ன இங்க பாருங்களேன், என்ன சேவை இருந்தாலும் நான் இருப்பேன் கூடவே. சரிங்களா? அதனால ஓகே. நம்ம யாரையும் அப்படி விட்டுற மாட்டோம். எல்லாரும் இப்படி ம். குடுத்து நம்ம சேர்ந்து தான் நம்ம பக்தி பண்ண போறோம். அதனால சரிங்க. நம்ம வந்து இதுக்கு தனியா ஒரு டிஸ்கஷன் வைப்பாங்க மாதாஜி. அவங்க வந்து ஓகே. L3ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம இதுல ஓகேங்க. அடுத்த லெவலுக்கு ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா? அதுக்காக தான். ஓகே. எனக்கு இன்னும் வந்து ஒருத்தர் சொல்லுங்க. எனக்கு சொல்லி கொடுத்தா வேணா ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரி ஹரி போல் ஹரே கிருஷ்ணா. ஓகே. அப்ப நீங்க வந்து 7 PM இது பண்ணிக்கிறீங்களா மாதாஜி? 7 PM உஷா மாதாஜி அவங்களும் மூத்த பக்தர்கள். ஓகே சோ ஓகே நீங்க அப்ப வந்து 7 PMக்கு அந்த ஃபெசிலிட்டேட்டர் இது மாதிரி. சரி நான் 4 பேரையும் சஜஸ்ட் பண்றேன். 6 மணிக்கு நம்மளோட சாந்தி மாதாஜி, 3 மணிக்கு விஜயலட்சுமி மாதாஜி, 7 மணிக்கு வந்து ராஜேஸ்வரி மாதாஜி, 9 மணிக்கு 7 to ஃபெசிலிட்டேட்டர். how many hours சொல்லுங்க. 7ல இருந்து இல்ல நம்ம ஃபுல்லா கிளாஸ்ல இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. சரி. தேவைப்பட்டால் ஒழிய நம்ம அந்த இதுல இருக்கணும்னு தேவையில்ல. நம்ம வந்து சர்வீஸ் இருக்குன்னாக்கா எப்படி இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இவங்களுக்கு வந்து காலிங் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த ஃபெசிலிட்டேட்டர் கொடுத்துருவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா இந்த இதை எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஈக்குவலா டிவைட் பண்ணி இது அஸ் எ டீம் லீடர் மாதிரி நம்ம ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி போகணும். அந்த மாதிரி நீங்க மாதிரி ஏதாவது இது பண்ணிக்கணும். அசிஸ்ட் பண்ணிட்டே புரியல. இருக்கணும். அவங்கள வந்து நம்ம வந்து இது பண்ணணும்ங்கறேன். ஆமா ஆமா அவங்களோடயே கூடவே சேர்ந்து அவங்க எப்படி பக்தி பண்றாங்க, சாண்டிங் அவங்கள மோட்டிவேட் பண்றது அந்த மாதிரி வரும். அந்த கான்செப்ட் இன்னும் கிளியரா இது பண்ணல இது. ஏன்னா இந்த தடவை திருப்பி ஒரு டைமும் புதுசு புதுசா நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ இந்த தடவை வந்து ஃபெசிலிட்டேட்டர் கொடுக்க சொல்லிட்டாங்க. டீச்சர்ஸ் யாரும் அந்த குரூப்ல இருக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் அவங்க ஃப்ரீயா கிளாஸ் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு அவங்க வந்து ஒரு லையேஷன் ஆபீசர் மாதிரி கோஆர்டினேட் பண்ணுவாங்க. டைரக்டா டெம்பிள் கூட நீங்க வந்து லிங்க் இருக்க மாதிரி இருக்கும். சரிங்களா? இல்ல ஒண்ணும். நான் இதெல்லாம் ஓகே பண்ணிருக்கேன். சரி அப்ப உங்களோட பேர் நான் 7 PMக்கு சஜஸ்ட் பண்றேன் மாதாஜி. 9 PM வேற யார் எடுத்துக்கிறீங்க? 9 PM இதுல இருக்க மத்த எல்லாருக்கும் சத்யா பிரபுக்கும் நமக்கு சேவை ஆல்ரெடி கொடுத்தாச்சு. இது எதுக்குன்னா நம்ம ஏதாவது ஒரு இதுல வந்து கோஆர்டினேட் பண்ணோம். அவங்களுக்கு 2 சேவை கொடுத்துருக்கோம். ஒண்ணு PPT ரெடி பண்றது, இன்னொன்னு வந்து தனஞ்சய சேவை. பிரபு தனஞ்சய சேவை மண்டே எனக்கு அப்டேட் பண்ணிடுங்க. இன்னைக்கு நான் சுத்தமா மறந்துட்டேன். கடைசி நிமிஷத்துல எனக்கு பேனிக் ஆகி அந்த குரூப்ல இருக்கிறதுனால நான் அதை பார்த்து பண்ற மாதிரி இருக்கு. நீங்க வந்து இத்தனை பேர் இந்த இதுன்னு லாஸ்ட் டைம் போட்டு கொடுத்தீங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி PPT ரெடி பண்ணி கொடுத்துருங்க பிரபு. நெக்ஸ்ட் வீக் மண்டே நீங்க அப்டேட் கொடுத்தீங்க. மண்டேல டியூஸ்டே கொடுத்தா கூட போறோம். சத்யா பிரபு. ஓகே மாதாஜி கொடுத்துறேன். நீங்க ஆல்ரெடி 2 சேவையில இருக்கீங்க. இன்னைக்கு அந்த இங்கிலீஷோடது இருக்கு இல்லையா PPT அந்த சேவை ஒண்ணு இருக்கு. பிளஸ் இது லிங்க் உங்களுக்கு அமைச்சிருக்கேன்னு சொன்னாங்க தாரிணி மாதாஜி. அதுல நீங்க கனெக்ட் ஆயிக்கங்க. ரவிக்குமார் பிரபு மார்னிங் 3 மணி அதுக்கு முன்னாடி இருந்து கூட அவங்க சாண்டிங் வராங்க. அவங்க வந்து அந்த குரூப்ல வந்து அப்டேட் பண்றாங்க. நீங்க பாத்திருப்பீங்க ரவிக்குமார் பிரபு தான் ரிப்போர்ட்டிங் பண்றாங்க. எத்தனை பேர் வராங்க என்ன ஏதுன்னு அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. சோ இதுல எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சேவை கொடுக்கணும். சிவகாமி மாதாஜி ஆல்ரெடி தான் இருக்காங்க. தங்கமணி மாதாஜியோட சூழ்நிலை கொஞ்சம் சரியாகட்டும். அதுக்கப்புறம் அவங்கள பாத்துக்கலாம். அவங்கள ஓவர் பர்டன் பண்ண வேண்டாம். அவங்க ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது கொடுத்துக்கலாம். முத்துமாரியப்பன் பிரபு உங்களோட ஸ்டாண்ட் என்ன? முத்துமாரியப்பன் பிரபுக்கு இன்னைக்கு காலிங் சர்வீஸ் கொடுத்திருக்காங்க. என்ன சொல்றீங்க பிரபு? கேக்கல, சத்தமா சொல்லுங்க. விஜயலட்சுமி மாதாஜி கொஞ்சம் ஹெல்த் கண்டிஷன் போரா இருக்கு. நீங்க பேசுறது எனக்கு கேக்கல. ஒரு நிமிஷம். யார் மாதாஜி பேசுறீங்க? முத்துமாரியப்பன் பிரபுக்கு ஹெல்த் கண்டிஷன் போரா இருக்கு மாதாஜி. ஓகே ஹெல்த் கண்டிஷன் இருக்கா? சரி ஓகே ஓகே. அப்ப அதுல அதுல வேற நிறைய ஓகே ஓகே புரியல. சாரி மாதாஜி. கொஞ்சம் ஹெல்த் கண்டிஷன் போரா இருக்கு மாதாஜி. நான் கொஞ்சம் லேட்டா வரேன். ஓ நோ ப்ராப்ளம் பிரபு. ஓகே ஓகே நீங்க உடம்பு பாத்துக்கங்க. ஒன்னும் பிரச்சனை. நோ சாரி பிரபு. பக்தியில சாரின்றதே கிடையாது. வேற யாரும் ஏதாவது சொல்றீங்களே சொல்லுங்க. நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கேன் மாதாஜி. கேளுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே வேற யாரும் ஏதோ சொல்ல வந்தீங்களே? கைல்வழி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எடுத்துக்கிறீங்களா 9 PM? எடுத்துக்கிறேன் மாதாஜி. அது எப்படின்னு மட்டும் சொன்னீங்கன்னா. ஹரி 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 போல் ஹரே கிருஷ்ணா. சரி நான் திருப்பி சொல்றேன். நம்ம எல்லாருமே இந்த புது கான்செப்ட் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் எப்படின்னா இப்ப எப்படி ஒரு அட்மினாவும் ஒரு டீச்சராவும் இருந்து அந்த குரூப் படிக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்றோமோ, பக்தியில ஹெல்ப் பண்றோமோ, அதுதான் வந்து ஃபெசிலிட்டேட்டர்துன்னு பாக்குறோம். காலையில 6 மணிக்கு வந்து சாந்தி மாதாஜி, 3 மணிக்கு வந்து விஜயலட்சுமி மாதாஜி, 7 மணிக்கு வந்து
7 மணிக்கு வந்து ராஜேஸ்வரி மாதாஜி, 9 மணிக்கு வந்து கயல்வழி மாதாஜி. இந்த தடவை எல்லாமே மாதாஜிஸ்க்கு தான் சர்வீஸ் போகுது. நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து பிரபுஜிஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். முத்துமாரியப்பன் பிரபு சரியாயிடுவாங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் என்ன பண்ணலான்ட்டு. மத்தவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு சேவை நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். எல்லாருமே சேவையில தான் இருக்காங்க. அதனால இது ஈக்குவலா எல்லாருக்கும் சேவை கொடுக்கணுன்றதுக்காக தான் இதோட கான்செப்ட். நெக்ஸ்ட் டைம் தங்கமணி செல்லப்பன் மாதாஜியும், முத்துமாரியப்பன் பிரபு, வைத்தியநாதன் பிரபு எல்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணணும். சரிங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. சரி, நேத்துக்கு திருப்பி கனெக்டிவிட்டி இஷ்யூவா இருந்ததுனால இது பண்ண முடியல, மன்னிக்கணும். சங்கரன் பிரபு இன்னும் ஒரு இது கூட, நம்ம இவ்வளவு நாள் வரைக்கும் ஒழுங்கா இது பண்ணிட்டோம், கடைசி நேரத்துல கொஞ்சம் ரஷ் அப் பண்ண வேண்டாம். நமக்கு தான் இன்னும் இந்த பஃபர் டைம் இருக்கே, 6 நாள் இருக்கு இல்லையா? சோ நம்ம கொஞ்சம் படிச்சு இது பண்ணி போலாம். அந்த இது கொஞ்சம் ரிலேபிளா இருக்க மாதிரி எனக்கு தோணல. நம்ம அந்த பிபிடி ரெடி பண்ணோம் இல்லையா, வந்து இது புக்ல நான் மார்க் பண்ணி வச்சிருந்தேன், படிச்சு மார்க் பண்ணிருக்கேன். அதனால நம்ம படிச்சே போலாம் பிரபு. அதுதான் மேக்சிமம் பண்ணுவோம், ஆனா கொஞ்சம் படிச்சுட்டு போவோம். இவ்வளவு நாள் நம்ம இது பண்ணிட்டோம், சோ கொஞ்சம் இது பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் ஒரு சின்ன சுருக்கமா அன்னைக்கு பிரபு கேட்டாங்க, அத்தியாயம் 7. ஓகே, ஜஸ்ட் 5 மினிட்ஸ் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அத்தியாயம் 7ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஒரு 6 நம்ம பார்த்தோம், பக்தி தொண்டு. அதுதான் மாத்தாஜி, ஒரு நிமிஷம். சோ பக்தி தொண்டு எப்படி பண்ணணும்ன்றது 6ல பார்த்தோம். 64 விதமாக அந்த பக்தி தொண்டு செய்யறதுக்கு உண்டான வழிவகைகள் சொல்லப்பட்டிருக்கு. 7ல வந்து என்ன பண்றாங்கன்னா, மெயினா வந்து அதிகாரப்பூர்வமான குருவை வந்து சரணடையணும். அதுதான் முதல் இது. 5 விஷயங்கள் மேன்மையாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த குரு கிட்ட சரணடையணும். யாருக்கிட்ட? அதிகாரப்பூர்வமான குரு கிட்ட சரணடையணும். அதுக்கப்புறம் வந்து புண்ணிய ஸ்தலங்கள்ல இருக்கிறது, பக்தர்களோட சங்கத்துல ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் வாசிப்பது, பிரசாதம் எடுத்துக்கொள்வது, ஜபம் அப்படின்னு அந்த 5 விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து நம்ம 6வது அத்தியாயத்துல பார்த்தோம். 7வது அத்தியாயத்துல என்ன அப்படின்னாக்கா, முதல்ல நம்ம பண்ண வேண்டியது அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை சரணடைறது அப்படின்னு. அப்ப ஆன்மீக குருனா யாரு அப்படின்ற ஒரு டிஸ்கிரிப்ஷன் நம்ம பார்த்தோம். அப்புறம் மட்டும் அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணணும், அவங்க கிட்ட தீட்சை வாங்கிக்கிட்டு உபதேசம் வாங்கணும். அது இல்லாம அவங்களுடைய வழிகாட்டுதலின் மூலமாக நம்ம சாஸ்திரங்களை படிக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அவங்களுக்கு வந்து தத்விதி பிரணிபாதை என்னன்னு பாக்குறோம் இல்லையா? சோ பணிவோட சேவைகள் செய்து, பணிவோட அவங்க கிட்ட கேள்விகள் கேட்டு, ஆக்சுவலா நம்ம பாத்தீங்கன்னா இந்த இப்ப L1, L2, L3 இத்தனை லெவல் வச்சிருக்கோமே, ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு சர்டிபிகேட் ப்ராசஸ் கிடையாது. இப்ப பௌதீகமா நம்ம வாங்குற மாதிரி ஒரு நானும் இந்த சர்டிபிகேட் வாங்கிட்டேன், இதை வாங்கிட்டேன், அதுக்காக இல்ல. நம்மளுக்கே வந்து நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். வந்தப்ப எப்படி இருக்கும், இப்ப எவ்வளவு மவுல்டா இருக்கும், நிறைய அகங்காரம், நிறைய ஒரு பற்றோடு இருந்திருப்போம். ஆனா போக போக நம்ம பக்தர்கள் சங்கத்துல சாஸ்திரங்களை படிக்க படிக்க பாத்தீங்கன்னா, நம்மளையே அறியாம அந்த கேரக்டர்ஸ் வந்து மோல்ட் ஆகும். நான் அடிக்கடி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவேன் காலேஜ்ல, நீங்க வந்து காலேஜ் இஸ் நாட் மென்ட் ஃபார் கெட்டிங் அ ஹையஸ்ட் ஸ்கோர், not to get the top rank in the university. You must have the character modification, molding of the character அப்படின்னு. ஸோ அந்த 4 வருஷத்துல நீங்க பிஎஸ்சி நர்சிங் முடிச்சு போகும்போது உங்களுடைய நீங்க எப்படி ஒரு பேஷண்ட்டை பார்த்தா எப்படி கேர் கொடுக்கணும்ன்ற அந்த பாவம் வருது இல்லையா, அதுதான் வந்து மெயின் இது அப்படின்ட்டு. அது போல இந்த நம்ம படிக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஷார்பன் பண்ணுது, நம்மளை எப்படி மவுல்ட் பண்ணி பக்திக்கு உண்டான என்னை தயார் செய்து கொள்றதுக்கு தான் வந்து இந்த லெவல்லாம் நம்ம பாக்குறோம். அப்ப பக்தி சாஸ்திரி போகும்போது ரொம்ப பணிவா, சைத்தன்ய மகாபிரபு பகவானுடைய அவதாரம், அவரே வந்திருக்காருன்னு பாக்குறோம். அவர் எப்படி வேண்டுறாரு, பகவான் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்கள்ல ஒரு புல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறாரு. அப்ப எவ்வளவு தூரம் அந்த பணிவுன்றத நம்ம பாக்குறோம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, பகவான் சொல்லிட்டு போயிருக்காரு, என்கிட்ட சரணடை, எப்படி பக்தி பண்ணுன்றத மத்தவங்களுக்கு எடுத்து காட்டுறதுக்காகவே அவருடைய அவதாரம் அப்படின்னு பாக்குறோம். சோ இதன் மூலமாக நாம நம்மளே மவுல்டு பண்ணிக்கணும்ன்றத பார்க்கலாம். நம்மள வந்து வடித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு. சோ மகான்களோட காலடி சுவடுகளை பின்பற்றுதல், ஆச்சாரியர்களோட காலடி சுவடுகளை பின்பற்றுது. அவங்க எப்படி, அப்ப அதுல போலியானவர்களை வந்து என்னன்னு சொல்றாங்க, சஹஜி ஆக்கள் அப்படின்னு சொல்றாங்க. யாரு வந்து போலி பக்தி பண்ற மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் சஹஜி ஆக்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுல திருப்பி யாரெல்லாம் வந்து உண்மையான பக்தர்கள், ஆச்சாரியர்கள், யார் வந்து போலியான ஆச்சாரியர்கள், யார்கிட்ட நம்ம சரணடையணும் அப்படின்றத பார்த்தோம். எதற்காக புத்த மதம் வந்தது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். நித்திய தர்ம நெறிகளை நாம வினவுதல், எது நமக்கு சாஸ்வதமா, எது நம்மளை வந்து உயர்ந்த இடத்துக்கு கொண்டு சேர்றதுக்கு இருந்ததோ அந்த சாஸ்திரத்தை வந்து அவங்க கிட்ட, அந்த அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாக்குறோம். கிருஷ்ணரோட திருப்திக்காக பௌதிகமான எல்லாவற்றையும் துறக்க நாம தயாராக இருக்க வேண்டும். ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. அவருக்காக நாம
இந்த பௌதிகமான விஷயத்தை விட. அதாவது நம்ம இஸ்கான் இது வந்து பாத்தீங்கன்னா பற்றற்று இருக்கிறது அல்ல, பற்றோட இருக்கிறது தான். ஆனா அந்த பற்றை நம்ம எங்க வைக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். கிருஷ்ணருக்காக மட்டுமே, அவரை மட்டும் திருப்திப்படுத்துவதே என்னுடைய வாழ்க்கை நோக்கம்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து சிறந்தது அப்படின்னு பாக்குறோம். அடுத்து புண்ணிய கஷேத்திரங்கள்ல வசித்தல். அதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு மதுரா, விருந்தாவன், அப்கோர்ஸ் அது சான்ஸ் கிடைச்சது, பகவானோட கிருப்பை இருந்ததுன்னா நம்ம அங்க போவோம். அது இல்லாத பட்சத்துல அதற்காக நம்ம லேமெண்ட் பண்ண வேண்டாம். நம்ம இருக்கும் இடத்தை புண்ணிய ஸ்தலமாக மாத்த வேண்டும். கண்டிப்பா அது வந்து சாத்தியம். நீங்க காலையில எழுந்திரிச்சு நம்மளுடைய சாதனை ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இருக்கிற இடத்துல பகவான் வந்துடுறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது இல்லாத பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது அல்லது 2 முறையாவது பக்தர்கள் இருக்கக்கூடிய பக்தர்களோட சங்கத்துல க்ஷேத்திராடனம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வர்றது வந்து உத்தமம். நம்மளுடைய எத்தனை பிறவிகள்ல இருக்கக்கூடிய கலங்கங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியாது. சோ அந்த புண்ணிய ஸ்தலங்கள் போகும்போது பக்தர்கள் சங்கத்துல இருக்கிறதுனால, அதே பாவத்துல இருக்கிறதுனால நம்மளுடைய கலங்கங்கள் குறைஞ்சு நாம பகவான் மேல அன்பு அதிகரிக்குது, பக்தி அதிகமாகுது. அது மட்டும் இல்லாம ஈஷா வாஷ்யம் மித்தம் சர்வம் எல்லாமே பகவானுக்கு சொந்தம். எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் உபயோகிக்கணும். பக்தி நமக்கு மேலோங்கும் போது தேவையற்ற அந்த பற்று, தேவையற்ற விஷயங்கள்லாம் நமக்கு வந்து விட்டுட்டு போகும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் புலன்களை வந்து தூய்மைப்படுத்துறதுக்காக ஏகாதசி விரதம் எடுக்கிறது, அதெல்லாம் நம்ம பாக்குறோம். இதையெல்லாம் நமக்கு ஆன்மீக குரு சொல்லி தருவார். அரச மரத்திற்கு மரியாதை செய்தல். லாஸ்ட் டைம் அரச மரம் ஆலமரம் இந்த டிஸ்கஷன் போச்சு நமக்கு. அபக்தர்களுடைய உறவினை தவிர்த்தல். ஏன்னா பக்தியனோட இருக்கும்போது நமக்கு பக்தி பாவம் வருது, அபக்தர்களோட இருக்கும்போது பௌதீக பந்தம் வருது. அதனால அதை தவிர்க்கிறது அப்படின்னு பார்த்தோம். தகுதியற்ற சீடர்களை ஏற்றுக்கொள்ளுதல், பல கோயில்களை கட்டுதல், பல புத்தகங்களை படித்தல் கூடாது. இதெல்லாமே பௌதிகமான விஷயங்கள். நிறைய சீடர்களை ஏற்றுக்கொண்டு எனக்கு இத்தனை சீடர்கள் இருக்காங்கன்னு சொல்லி ஜம்பம் பண்றத ஒரு பயனும் இல்லை. அது போல நிறைய கோவில்கள் கட்டணும். கட்டின கோவிலையே நம்மளால பராமரிக்க முடியல, அதுக்கு உண்டான கைங்கரியமே நம்மளால பண்ண முடியல. அப்போ ஒரு பேருக்காக நானும் பண்றேன் அப்படின்றது வந்து தேவையற்ற ஒரு விஷயம். பௌதிகமான புத்தகங்களை படிக்கிறது தேவையற்ற ஒன்று. ஆன்மீக புத்தகங்களை படிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணரை பற்றி சொல்லாத ஸ்ரீமத் பாகவதம் முதல் ஸ்கந்தத்துல பாக்குறோம் இல்லையா, அவரை பத்தி சொல்லாத எந்த ஒரு இலக்கியமும் காவியமும் பாத்தீங்கன்னா பயனற்ற ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது நமக்கு உதவவே உதவாது. அது போல நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து சமச்சித்தா சமவேதா எல்லாத்தையும் ஒரே நிலையில வைத்து பார்க்கணும். வெற்றி வரும்போது ரொம்ப ஹையஸ்ட் பிளாட்ஃபார்மோ அல்லது தோல்வி வரும்போது ரொம்ப டிப்ரெஷனோ நம்ம போகக்கூடாது. எல்லாத்தையும் ஒரே இதுல வந்து பார்க்கணும். நம்ம படிக்கிறது பக்தி ரசாமிரத சிந்து. பக்தியில எப்படி முன்னேறணும், இல்ல பக்தன் என்னெல்லாம் செய்யணும்ன்றத சைத்தன்ய மகாபிரபு மூலமாக ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் கேட்டு நமக்கு இத வடித்து கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இது வந்து அவருடைய வாக்கு. சோ அவருடைய தன்னுடைய செயல்களை வந்து நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப நேர்மையோட செய்ய வேண்டும். பகவான் நம்மளை பார்த்துட்டே இருக்க. சோ நேர்மையோட செய்யணும். வெற்றி தோல்விகளை வந்து சமமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். தேவர்களுக்கு அன்பு ஒருத்தர்கிட்டதான் இருக்கும். இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா நான் காலேஜ் எல்லாம் படிக்கும்போது என்னோட ஃப்ரெண்டோட அப்பாவையும் வந்து நம்ம அப்பா அப்படிதான் கூப்பிட்டு பழகுவோம். ஆனா நம்ம அப்பா மேல இருக்கிற அன்புன்றது வேற மாதிரியான நிலை இல்லையா. அது போல அன்பு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பகவான் இடத்துல மட்டும்தான் இருக்கணும். மத்தவங்க மேல வந்து அதுக்காக துவேஷம் பாராட்டக்கூடாது. அவர்கள் எல்லாம் எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில இருக்காங்க. பகவானுடைய சேவை அவங்களுக்கு நேரடியாக கிடைச்சிருக்கு. அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பொசிஷன் எடுத்திருக்காங்க. அவருக்கான சேவை பண்றவங்களை நம்ம அப்ப எவ்வளவு தூரம் மதிக்கணும் இல்லையா. அதனால தேவர்களை மதிக்க வேண்டும். அன்பு ஆனா அவரிடத்தில் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தெரிந்து நம்ம எந்த ஒரு ஜீவராசிகளுக்கும் துன்பம் இழைக்க கூடாது. அதே சமயத்துல ஒரு பாம்பு சீறி பாய்ந்து நம்மளுக்கு கொத்த வருதுனாக்கா துன்பம் இழைக்க கூடாதுன்னு இருக்கக்கூடாது. சோ நம்ம அந்த இடத்துல புத்திசாலித்தனமாக நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஒரு கொசு வந்து நம்மளை கடிக்குது, ஓகே கடிச்சிட்டு போட்டோம் அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயத்துல அது பாடுன்னு போறதை போய் நம்ம வந்து அடிக்கவும் கூடாது. அதனால எந்த ஜீவராசிகளுக்கும் நம்ம வந்து உபத்திரம் பண்ணக்கூடாது தேவையில்லாம அப்படின்றத பார்க்கணும். சோ இதுதான் வந்து 7வது அத்தியாயம். பக்தி விதிகளுக்கான சான்று தேர்ந்த அதிகாரப்பூர்வமான ஆன்மீக குருவை சரணடைது. அவரை சரணடையும் போது நமக்கு எல்லா விஷயங்களும் வந்துரும்ன்றது நம்ம பார்ப்போம். அடுத்து வந்து 8வது அத்தியாயம். 8வது அத்தியாயத்துல குற்றங்களை தவிர்த்தல் இல்லையா. எத்தனை குற்றங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல ஜென்ரலா 32 குற்றங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சோ அந்த ஆலய வழிபாடுல இருந்து மொத்தமாவே பொதுவாகவே 32 விதமான குற்றங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா வராக புராணத்துல வந்து மீண்டும் ஒரு 29 குற்றங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப சில சமயம் நமக்கு வந்து ஒரே பயமா இருக்கு. என்ன இது, நான் ஒரு குற்றமே பண்ற மாதிரியே இருக்கே. இதுல இருந்தெல்லாம் விடுபடணும்னா என்ன அப்படின்னாக்கா, எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வுலயே இருக்குது. அனாவசியமான பிரஜல்பா வேண்டாம். எப்பவும் அவரோட ஸ்மரணத்துல இருந்துட்டு சாண்டிங் பண்றது, அவரை பத்தி கேட்கறது, அவரை பத்தி பக்தர்கள் மத்தியில வந்து உரையாடுறது, அப்படி இருந்துட்டோம்னா அந்த குற்றங்கள் தன்னால நம்மளை விட்டு போயிடும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதை தவிர்த்து 10 விதமான குற்றங்கள், நாம ஜபம், நாம அபராதம், அதை வந்து நம்ம தவிர்க்க வேண்டும். பாவத்துக்கு வந்து நமக்கு வந்து பரிகாரம் இருக்கு. ஆனா வந்து இந்த பாவ நிவர்த்திக்கு உண்டான விஷயங்கள் இருக்கு. ஆனா அபராதம் அப்படின்றதுக்கு வந்து நமக்கு பரிகாரமே இல்லை. அபராதம்னா நான் தெரிஞ்சே வந்து குற்றம் செய்கின்றேன். அப்ப அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் இல்லைன்னு பாக்குறோம். சோ இந்த குற்றங்களை நாம கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுல இருந்து தவிர்க்க முடியும். அதனால அந்த 8வது அத்தியாயம் முழுக்க முழுக்க நமக்கு குற்றங்களை பத்தி சொல்லுது இல்லையா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 9வது அத்தியாயம். நம்ம மீண்டும் மீண்டும் பாத்தீங்கன்னா இந்த விஷயங்களையே தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். காலையில மங்களாரத்தி ஆரம்பிச்சு நைட்டு வந்து சைனா ஆர்த்தி வரைக்கும் என்னென்னலாம் பண்றோமோ அந்த விஷயங்கள் தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. வைத்தியநாதன் பிரபு வந்திருக்காங்களா? அன்னைக்கு அவங்க தானே கேட்டாங்க 7, 8 வந்து இன்னொரு தடவை நம்ம பார்க்கணும்னு. இது ஓகேவா? நம்ம 9வது அத்தியாயம் போலாமா? ஹரே கிருஷ்ண பிரபு. அவங்க வரலையா அன்னைக்கு? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அவர் திருப்பதி போயிருக்காரு. நேத்து கூட 9 கேட்டாங்க. திருப்பதி போயிருக்காங்களா? ஹரி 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 போல் ஹரி போல். ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா. உண்மையாலுமே இந்த புனித ஸ்தலங்களுக்கு போறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவானோட கிருப்பை இருந்தாதான் நம்ம வந்து அந்த இதுக்கெல்லாம் போக முடியும். அதனால ஏதாவது ஒரு சான்ஸ்ல உங்களுக்கு வந்து கிடைச்சது அப்படின்னாக்கா அவரே கூப்பிடுறாருன்னு உடனே கிளம்பிருங்க. புனித ஸ்தலம் எல்லாம் போறதா இருந்தா சில சமயம் நம்ம ஒரு பிளான்ல இருப்போம். ஆனா அவர் ஒரு பிளான் அமைச்சு கொடுத்துருவாரு நமக்காக. சோ உண்மையாலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த புனித யாத்திரை போறது வந்து அவ்வளவு ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதை எப்படியாவது நீங்க ஃபீல் பண்ணீங்க, மனசு வச்சீங்கன்னா அவர் மத்த விஷயங்களை பண்ணிடுவாரு. அதனால வருஷத்துக்கு அட்லீஸ்ட் 2 முறை இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது இந்த புனித ஸ்தலங்கள்ல போய் ஒரு நாள் இரவாவது அங்க தங்கணும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த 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 ஃபீல் வேற மாதிரி இருக்கும். ரொம்ப சந்தோஷம். அவர் திருப்பதி போயிருக்காரா? இதுதான் எனக்கு கேட்டாங்கன்னு பார்த்தேன் நானு. ஓகே, 9வது அத்தியாயம் போலாமா? 9வது அத்தியாயம் பக்தி தொண்டு விதிகளை வேற ஏதாவது யாருக்காச்சும் ஏதாவது இருக்கா? போலாமா 9வது அத்தியாயம்? போலாங்க மாதாஜி. நேத்து ஃபுல்லாவே ரீட் பண்ணிட்டோம். 9th ரீட் பண்ணிட்டீங்க. அதான் ஒரு ரிவிஷன் எடுத்துடலாம் நம்ம. அத்தியாயம் 9 பக்தி தொண்டு விதிகளை வேற யாராவது சொல்றீங்களா? படிச்சது சொல்றீங்களா? படிச்சது இல்ல. நான் இதுல இருந்து வேணா நான் இது பண்ணுவேன். மலர் மாலைகளை ஏற்றுக்கொள்ளுதல்ல. மலர் மாலைகளை ஏற்றுக்கொள்ளுது. அதுக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்கள் அதெல்லாம் வந்து நேத்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அது நான் கொஞ்சம் வந்து இது பண்ணி வச்சிருந்தேன். கொஞ்சம் ஹிண்ட் மாதிரி எடுத்து வச்சிருந்தேன். அது வேணா படிக்கிறேன் பாருங்க. சரி, அப்ப நீங்க சொல்லுங்க மாதாஜி. இந்த முதல் 2 பேஜ். கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மலர் மாலை, கோபி சந்தனத்தினால் மலர் மாலை, திலகம் இவற்றை அணிந்து கொள்ளும் ஒருவன். ஒரே ஒரு நிமிஷம் அந்த முதல் 2 பேஜ் இருக்கு இல்லையா, அதை நம்ம ஜஸ்ட் ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலாம். பக்தி தொண்டு விதிகளை இன்னும் நம்ம என்ன, ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் பக்தி தொண்டுக்கு உண்டான விதிகள்லாம் நம்ம பார்த்தோம், குற்றங்களை தவிர்க்கிறதெல்லாம் பார்த்தோம். அதுல இன்னும் கொஞ்சம் கூட டீப்பா நம்ம போறதை பத்தி தான் இந்த 9வது அத்தியாயம் பேசுது. 9வது அத்தியாயத்துல மீண்டும் வந்து ஆச்சாரியர்கள் பத்தி, அதுக்கப்புறம் வந்து விக்கிரக வழிபாடு எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் புனித ஸ்தலங்கள்ல இருக்கிறத பத்தி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாம யஜ்ஞத்தை பத்தி, கீர்த்தன் பண்றதை பத்தி, பலவிதமான பக்தி தொண்டுகளை பத்தி அதுல சொல்லப்பட்டிருக்கு. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தெய்வ நிந்தனை அப்படின்றது என்ன, பகவான் அல்லது பக்தர்கள், பகவானுக்கும் பக்தர்களுக்கும் பக்தி தொண்டுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. அதனால பகவான் இல்ல அவருடைய பக்தர்களுக்கு வந்து நாம எப்போதும் நிந்தனை செய்யக்கூடாது. அப்படி யாராவது நிந்தனை செஞ்சாங்களோ அதை நம்ம பொறுத்துட்டு இருக்க கூடாது. அதை மீறி ஒருத்தவங்க பொறுத்துட்டு அந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து சவத்துக்கு சமமாக சொல்லப்படுறாங்க. இறந்து போன ஒரு உடலுக்கு சமமாக சொல்லப்ப நீ உயிரோடு இருக்கவே வேணாம் அப்படின்ற மாதிரி அதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் மற்றும் அவருடைய பக்தர்களை பத்தின நிந்தனைகளை ஒருவன் கேட்டும் அந்த இடத்திலிருந்து செல்லவில்லை என்றால் அவன் தான் செய்த பலன்கள், புண்ணிய பலன்கள் அனைத்தையும் எழுந்து விடுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம் இல்லையா. அந்த பக்தன் எப்படி இருக்கணுமா, ஒரு மரத்தை விட பொறுமையுடையவனாக இருக்கணும். மரம் ஏதாவது வந்து மழை, ஐயோ ரொம்ப மழை வேணாம்ப்பா, ஐயோ ரொம்ப வெயில் வேணாம்ப்பா, அது ஏதாவது இது பண்ணுது, அது பாட்டு நின்றுட்டு இருக்கு, அது பாட்டு அதோட நிழல கொடுக்குது, அது பாட்டு அதோட
பூவை கொடுக்குது, காய்களையும் கனிகளையும் பழ ரசங்களையும் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுது. நீ பண்றியோ பண்ணலையோ நான் பான் என்னோட செயலை செஞ்சுட்டே இருக்கேன். அந்த மாதிரி சைத்தன்ய மகாபிரபு சொல்றார் சிக்ஷாஷ்டத்துல என்னன்னு சொல்றார், மரத்தை விட பொறுமை உடையவனாக இருக்கணும், புல்லை விட பணிவுடையவனாக இருக்கணும். ஏன் அப்படி வந்து புல்லை விட பணிவுடையனா, நம்ம பார்த்தோம்னா அந்த புல் மேல கால் வச்சோம்னாக்கா அது மடிஞ்சிடும். திருப்பி நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது அது திருப்பி வந்து நனைஞ்சிருக்கும், திருப்பி வந்து அது மடியும் கால் படும்போது. சோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பணிவுடையவனாக இருக்கணுமா. சோ அப்படி இருக்கணும் ஒரு பக்தன். அந்த மாதிரி நிந்தனைகளை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது போல எல்லா ஜீவராசிகளுக்கும் வந்து மரியாதை அளிக்க வேண்டும். அதே மாதிரி நமக்கு கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. அதுதான் வந்து பணிவுக்கு உண்டான தன்மை. நம்ம எல்லாருக்கும் மரியாதையோட இருக்கணும். என்ன திருப்பி அவங்க வந்து நம்ம அப்படி எதிர்பார்த்தோம்னா அப்புறம் நமக்கும் பௌதிகமாக இருக்கவங்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இல்லையா. சோ அது வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. அவர் சொல்றார் சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றார், ஒரு பக்தரை போல பணிவும் அடக்கமும் உடையவராக இருக்கணும். நித்யானந்தர் உடலில் உள்ள காயங்களை பற்றி கேள்விப்பட்டதும் அவர் அந்த இடத்திற்கு ஓடோடி சென்று குற்றவாளிகளான ஜகாய் மத்தாயை கொல்றதுக்கு சக்கரத்தை ஏந்தி கொண்டார். அவர் வந்து நான் ஒரு பக்தன்பா, நான் வந்து யாராவது பகவான் நீங்க தான் கிருஷ்ணான்னு சொல்லும்போது உடனே என்ன பண்ணுவாரு, காதை மூடிக்கு வரான் கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னுட்டு. அப்ப நான் வந்து அவரே வந்து அவதாரம் பண்ணி வந்திருக்கார். ஐயோ இந்த மக்களுக்கு வந்து என்கிட்ட சரணடைன்னு சொல்லிட்டேனே, இவங்க எல்லாம் எப்படி சரணடைன்னு தெரியாம தான் தோன்றித்தனமா ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்களை எடுத்துட்டு போனோம் அப்படின்றதுக்காக அவரே வந்து எப்படி பகவானிடத்தில் பக்தி பண்ணணும், அந்த உயர்ந்த பக்தி நிலையில என்னென்ன பரவசங்கள்லாம் இருக்கு அப்படின்றத அவர் காட்டி கொடுக்கிறார். எப்ப வந்து சாதாரணமா வந்து அவர் வந்து அந்த கடற்கரையை பார்த்த உடனே அவர் வந்து மூர்ச்சையாக விழுந்து விடுகின்றார். ஜெகநாத்புரியில கிருஷ்ணரை பார்த்த அந்த அந்த பாவம் அவருக்கு இருக்கு. டப்புன்னு விழுந்துருவாராம் சைத்தன்ய மகாபிரபு. சோ அது போல எவ்வளவு ஸ்ட்ராங்கா பக்தி பண்ணணும்ன்றத அவர் வந்து காட்டி கொடுக்கிறார். சோ அப்படி உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, நான் ஒரு பக்தன் சொல்லி கொண்டு தன்னுடைய பக்தர்களுக்கு யாராவது நிந்தனை பண்ணாங்கன்னா தாங்க முடியாது. நம்ம இந்த தலைப்பு என்னது, தெய்வ நிந்தனை. பக்தனுக்கும் பகவானுக்கும் பக்தி தொண்டுக்கும் யாராவது நிந்தனை பண்ணாங்க அப்படின்னாக்கா அவங்கள சகித்து கொள்ளக்கூடாது. சோ என்னுடைய பக்தன் ஸ்ரீ நித்யானந்த பிரபுக்கு ஜகாய் மத்தா என்ன பண்றாங்க, உடைஞ்ச மண்பானை எடுத்து அவருடைய மண்டையிலேயே அடிச்சிடுறாங்க. அதுல இருந்து ரத்தம் வழிகின்றது. அவர் என்ன நினைச்சார், இப்படி ஒரு கடைநிலையில இருக்கவங்களையும் கிருஷ்ண நாமத்தை ஜபிக்க வைக்கணும் அப்படின்றதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. அப்போ பகவானை காட்டிலும் பக்தன் எவ்வளவு ஒரு பாவத்துல இருக்காரு. இப்படி கடைநிலையில இருக்கவங்களையும் இந்த பௌதீக பற்றுல இருந்து விடுவிக்கணும் அப்படின்னு பரதுக்க துக்கி என்ன ஒரு கருணையான நிலையில இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் ஒரு பக்தன் சொல்லிட்டு இருந்தாலுமே அவர் என்ன பண்றாரு, உடனே சக்கரத்தை எடுக்கிறார். ஏன்னா அவரால் பக்த வச்சல நித்யானந்த பிரபு வந்து அவங்க கஷ்டப்படுத்தினது தாங்க முடியல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த நிந்தனையை, பக்தனுக்கான நிந்தனையை சகித்து கொள்ளக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம மான அவமானங்கள்லாம் கருதாம அடக்கத்தோடையும் பணிவுடையும் அவங்க இருக்க வேண்டும். கிருஷ்ணர் அவரது பக்தர்களின் மரியாதையில் அவர் எந்த அவமதிப்பையும் பொறுத்து கொள்ளவே மாட்டார். ஸ்ரீ கிருஷ்ணர் பக்தனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பொறுத்துக்கவே மாட்டார். நம்ம வந்து அதெல்லாம் பாக்குறோம். யுக்த வைராக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்ம பிதாமகர் வந்து ஆயுதம் ஏந்தாம உன்னை விட மாட்டேன், உங்களை அந்த ரூபத்துல பாக்கணும்னு ஆசைப்படுறாரு. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு ஆயுதமே ஏந்த மாட்டேன் அப்படின்னுட்டு. அப்படிப்பட்ட அவருடைய வாக்கையே மாத்திக்கிறார். எதற்காக அப்படின்னா தன்னுடைய பக்தன் பீஷ்ம பிதாமகர் மகாஜனங்கள் 12 பேர்ல ஒருத்தர், எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்க, அவருடைய அந்த உயிர் போகும்போது கூட அவரு பகவானை பார்த்துக்கிட்டே அவர் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லிட்டே வந்து அவருடைய ஜீவன் போகுது அப்படின்றத பார்க்கலாம். அப்ப அவர் எந்த ஒரு உயர்ந்த நிலையில இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. சோ அப்படிப்பட்டவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சொல்றாரு, சபதம் எடுக்கிறாரு, உங்களை நான் வந்து இந்த யுக்த வைராகியத்துல நான் கண்டிப்பா பார்ப்பேன். ஒரு வீரனாக எப்படி நீங்க எடுத்து போர் புரியுறீங்கன்றத நான் பார்ப்பேன். ஏப்பா நான் தான் சொல்லிட்டு இருக்கேன் போரே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ வேற ஆனா அவர் விடவே இல்லை இல்லையா. சோ அப்போ இவரை என்ன பண்ணா கோவம் வரும்னு தெரிஞ்சு அர்ஜுனனை மூர்ச்சை ஆகுற அளவுக்கு அவர் வந்து அம்பை எய்துகின்றார். அர்ஜுனன் மூர்ச்சையாக விழுந்த உடனே கிருஷ்ணருக்கு தன்னுடைய நிலை புரியாம என்ன பண்றாரு, ஆயுதம் தான் எதுவுமே இல்லை, எடுத்தாரு அந்த தேரோட சக்கரத்தை. உடனே என்ன பண்றாரு அர்ஜுனன் அவருடைய திருப்பாதங்களை வந்து பிடிச்சுக்கிறார். நீங்க வந்து வாக்கு கொடுத்துருக்கீங்க இல்லையா, நான் வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னுட்டு, அதனால நீங்க இந்த இதை பண்ணக்கூடாது. அப்போ பக்தனுக்காக பகவான் அவ்வளவு தூரம், பக்தனுக்கு யாராவது நிந்தனை பண்ணா அதை அவரால் தாங்கி கொள்ள முடியல. அவங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா
அவங்களுக்கு இழைக்கக்கூடிய அவமானத்தை அவங்களால தாங்க முடியல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இப்படி நிந்தனைகளை எதிர்க்கிறதுக்கு 3 வழிகள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். என்னென்ன அப்படின்னா, நிந்தனை சொற்களை கேட்டான் என்றால் வாதத்தினால் தனது எதிரியை வெல்லும் திறனுடையனாக இருத்தல் வேண்டும். அதுக்காக தான் நம்ம பார்க்கிறோம். எதுக்கு நம்ம இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் படிக்கிறோம் அப்படின்னா, உண்மையான நாலேஜ், ஸ்ட்ராங்கான ப்ராட் வைட் எக்ஸ்டென்சிவ் எஜுகேஷன், அந்த அந்த எஜுகேஷன்ல நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா நம்மள ரொம்ப ஸ்திரமாக இருக்கும்போது யாரு கூட வேணாலும் வாதிட்டு நம்ம இது பண்ண முடியும். அப்போ யாரெல்லாம் சொற்களால நிந்தனை பண்றாங்களோ அவங்கள வெல்றதுக்கு ஒரே வழி என்னன்னா கரெக்டான வாதம் பண்ணணும். அதுக்கு எனக்கு ஞானம் வேணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? பக்தர்கள் சங்கத்துல ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் ஆச்சார்கள் கொடுத்ததை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவ்வாறு தோற்கடிக்கும் திறமை இல்லாவிட்டால், ஓகே எனக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் எல்லாம் இல்லப்பா, அவங்க என்ன பண்ணணும்? பணிவுடையவனாக பணிவுடையவனாக இருக்க கூடாது, மாறாக தனது உயிரையே மாய்த்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அப்போ சோ என்னால அவங்க கிட்ட போரிட்டு இது பண்ண முடியல அப்படின்னாக்கா அந்த இடத்துல நம்ம இருக்கவும் கூடாது, நம்மளுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும். மேற்கூறிய 2 வழிமுறைகளையும் பின்பற்ற இயலாவிடு அவன் உடனே அந்த இடத்தை விட்டு நீங்கி விட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இது மட்டும் தான் நம்மளால பண்ண முடியும் இல்லையா? சோ நம்ம என்ன பண்ணணும்? ஏன்னா இது எதுக்காக சொல்லப்படுது அப்படின்னா, அந்த நிந்தனை பண்றாங்க இல்லையா, அதுவும் ஒரு ஜீவாத்மா தானே, அதுக்குள்ளேயும் பகவான் இருக்காருல்ல, அவரும் பார்த்துட்டு இருக்கார். அப்ப என்ன ஆகுதுன்னா நம்ம அந்த இடத்துல இருந்து அந்த அந்த விஷயத்த நம்ம திருப்பி அவங்கள இது பண்ணும்போது அவங்களே அறியாம அவங்க வந்து மோட்டிவேட் ஆகி என்ன பண்றாங்க, இன்னும் நிறைய நிந்தனைகள் பண்ணிடுவாங்க, இன்னும் நிறைய குற்றங்களை பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு அவங்க கூட வாதிடணும், முடியலையா இறந்தே போயிடுன்னு சொல்ற, உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும். அதுவும் முடியலப்பா, எனக்கு பெரிய ஃபேமிலி இருக்கு, அப்ப என்ன பண்ணு, அந்த இடத்துலயாச்சும் இல்லாம அட்லீஸ்ட் அதையாவது பண்ணு அப்படிங்கிற. சோ இதெல்லாம் வந்து நமக்கு சொல்லப்பட்டது. இந்த 3 நான் கடைசி 3வது தான் ஃபாலோ பண்ணுவேன். 3 வழிமுறைகளிலும் ஏதேனும் ஒன்றினை பின்பற்ற முடியவில்லை என்றால் அவன் தனது பக்தி நிலையிலிருந்து வீழ்ச்சி. ஹரே கிருஷ்ணா. 3த்துல ஒண்ணு கூட ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? அங்க பக்தியே இல்ல, நாம வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து திலகமும் துளசி மாலையும் முக்கியம். ஹரே கிருஷ்ணா. உயிரை மாய்த்துக் கொள்வது பர்மிட் பண்றாங்களா மாதாஜி இங்க? என்ன ஏதாவது இருக்கா சொல்லுங்க, யாராவது பண்ணிருக்காங்க அந்த மாதிரி உயிரை மாய்த்துக் கொள்றது? இந்த நிந்தனைக்கு ஏதாவது சான்று இருக்கா? யாருமே இல்ல மாதாஜி, அதான் கேக்குறேன். அதான் எங்களுக்கு தெரியல, அதான் கேக்குறேன். அப்ப என்ன தெரியுது, அது சாத்தியம் இல்ல அப்படின்றது நமக்கு தெரியுது இல்லையா? இல்ல மாதாஜி, இந்த இதுல இப்ப பாகிஸ்தான்ல இல்ல, அது பக்கத்துல என்ன இன்னொரு கண்ட்ரி இருக்கு, மறந்து போச்சு. ஆப்கானிஸ்தான் இல்ல மாதாஜி, இப்ப அந்த சண்டை நடக்குது ஈரான்ல எல்லாம் இல்ல, ரஷ்யால எல்லாம் கூட வந்து அந்த பக்தர்கள் வந்து உயிரை கொடுத்திருக்காங்க. அப்பெல்லாம் கம்யூனிஸ்ட் இது பிரபுபாத் இருந்த போதே, அப்ப பகவத்கீதை எல்லாம் படிக்கிறவங்களை கொன்னுடுவாங்களாம். அப்படி நிறைய பேர் உயிர் விட்டுருக்காங்க. அது அது உண்மை. ஆனா அது கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட். நடந்தது மாதாஜி அவங்களோட இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே இவ்வளவு ஒரு தீவிரமா இருப்பாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நமக்காச்சும் வந்து ஆன்மீக வாசம் இருக்கு, நம்ம அந்த இதுல இருந்திருக்கோம். ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை அந்த சைனீஸ் மாதாஜி வந்து சொன்னாங்க, அந்த 18 வயசுக்கு மேல நீ யாரோ நான் யாரோ, அப்பா அதெல்லாம் இல்ல, அப்படி மீறி அவங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா அது ஒரு பெரிய அஃபென்ஸா அவங்க வந்து கருதுறாங்க. செப்பரேட்டா பிள்ளைங்களை நீங்க விட்டுறணும், அது சின்ன குழந்தைல இருந்தே ஃபாலோ பண்ண, அப்பதான் அவங்களுக்கு வந்து அந்த இண்டிபெண்டன்சி வருமா. அதனால மை லைஃப் மை வே அப்படின்னு இருப்பாங்களாம் ஜனங்க. சோ அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட போய் ஆச்சரியமா இருக்குல்ல, பிரபுபாதர் எப்படி வந்து இந்த இதை சொல்லி அவங்க எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில போயிருக்காங்க. அங்க வந்து அந்த பீட்ஸ் நீங்க சொல்ற மாதிரி அது ஒரு செப்பரேட் இதே இருக்கு, அதை எடுத்து படிச்சோம்னா நம்ம வந்து இப்போ என்னடா நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி எத்தனை பேர் இது பண்ணான்னு தெரியல, பட் இந்த இது நான் அந்த கதை வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களுக்கு வந்து அந்த பீட்ஸ் மேல வந்து அவங்க வந்து சாண்டிங் பண்ண முடியாதான், அவங்க பக்தி பண்றாங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யால கொண்டு போய் அடைச்சிடுறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பிரெட் அவங்க கொடுப்பாங்கல்ல, பிரெட் அதையே யாருக்கும் தெரியாம என்ன பண்ணுவாங்களா, 108 மாலையாக வந்து 108 மணி மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்களா ட்ரை பண்ணி வச்சிருவாங்களாம். வச்சுட்டு அதுல வந்து அவங்க சாண்டிங் பண்ணுவாங்க. என்ன ஒரு இது பாருங்களேன், நமக்கு மாலை இருக்கு, டைம் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஃபேமிலி சப்போர்ட் பண்ணி இருந்தாலும் நமக்கு வந்து
நான் காலையில எழுந்திரிக்கிறது கஷ்டமா இருக்கு. நமக்கு எவ்வளவு ஒரு இது இருக்கு. அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு தீவிரமா அவங்களுக்கு வந்து இது. பட் எத்தனை பேர் அந்த உயிர் கொடுத்தது எனக்கு தெரியல. எங்கன்னா எங்க தப்பா பேசுறாங்களோ அந்த இடத்துல அதை தாங்கிக் கொள்ள முடியாம உயிர் தியாகம் பண்றதை நீங்க சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? எனக்கு தெரியும். ஹரிதாஸ், சோட்டா ஹரிதாஸ் தாக்கூரோட கதை நமக்கு தெரியும் இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு நீ வேண்டான்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அவர் வந்து இது பண்ணிட்டாரு. அவர் அந்த மாதாஜி பார்த்தாரு, அவ்வளவுதான். அதுக்கே வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து இவன் வந்து இங்க வேண்டாம், எனக்கு இங்க சேவை பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த வார்த்தையை தாங்கி கொள்ள முடியாம அவர் வந்து உயிர் தியாகம் பண்ணிட்டாரு, சோட்டா ஹரிதாஸ் தாக்கூர். அதை நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா பகவானுக்கு சேவை பண்ணலன்னா இந்த உடம்பு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது வேணும்னா அவர் ஆத்ம தியாகம் பண்ணிட்டாரு அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். அதுக்காக சைத்தன்ய மகாபிரபு ஃபீலே பண்ணல. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒரு ஒரு வாழ்க்கை பிரம்மச்சரிய வாழ்க்கையோ இல்ல சன்னியாச வாழ்க்கையோ எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதுல வந்து கரெக்டா ஸ்திரமாக இருக்கணும். அது உள்ள போயிட்டு திருப்பி சின்னதா ஒரு லேமெண்ட் ஆனா கூட முடிஞ்சிச்சு அந்த இது, பாத்தீங்களா? அதனாலதான் சொல்லுவாங்க அந்த அந்த 4 லைஃப் ஸ்டேஜஸ் இருக்கு இல்லையா, அதை கடந்து அவங்க போகும்போது அங்க வந்து வேற மாதிரியான விஷயங்களுக்கான எண்ணங்கள் அங்க இருக்காது அப்படின்றது நம்ம இது ஸ்ரீமத் பாகவதத்துலயும் அந்த கதை தட்சன் வந்து நாரத ரிஷி கிட்ட சொல்லும் போது அந்த கதையை நம்ம வந்து பாக்குறோம். அதனாலதான் இந்த லைஃப் பிரம்மச்சரியம் அடுத்து கிரகஸ்த வாழ்க்கையை கடந்து வானப்பிரஸ்தம், ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு லைஃப் என்னன்றது தெரிஞ்சிச்சு. அதை கடந்து வானப்பிரஸ்தம், அதையும் கடந்து வந்து அவங்க சன்னியாச வாழ்க்கை போறாங்க. இன்ஸ்டெட் ஆஃப் டைரக்டா நம்ம வந்து சன்னியாச வாழ்க்கை எடுக்கிறது நீயே. ஏன்னா நாரத ரிஷியை பார்த்த உடனே அவருடைய உபதேசம் கேட்ட உடனே அவருடைய 100 பிள்ளைங்கள் என்ன பண்றாங்க, சன்னியாசியா போயிடுறாங்க. அடுத்து 1000 பிள்ளைங்க கொண்டு வர்றாரு அவர், 1000 பிள்ளைங்களும் அந்த மாதிரி போயிடுறாங்க. ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார் தட்ச பிரஜாபதி. அப்போ நாரத ரிஷிக்கு வந்து சாபமே கொடுத்துடுறாரு. எனக்கு கொடுக்கப்பட்ட கடமை என்ன, நான் பிரஜாபதி, பிரஜைகளை எப்படி லக்ஷ்மிபதின்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி நமக்கு வந்து அதோட தலைவன் எனக்கு வந்து இந்த மக்களை உருவாக்கணும்னு கொடுக்கப்பட்டிருக்கு. நானும் ஒரு தடவையும் கொண்டு வரேன், நீ என்னடானாக்கா எல்லாரையும் வந்து இந்த மாதிரி இது பண்றேன்னு சொல்லிட்டு அவர் வந்து சாபம் கூட விடுறாரு. அப்போ வந்து ஒரு பாயிண்ட் இந்த இது இருக்கும், இவங்களை ஏன் நீ இப்படி பண்ற, அப்படி பண்ணா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வீழ்ச்சி அடையறதுக்கு உண்டான இது இருக்கு, தவறான இது வர்றதுக்கு உண்டான இது இருக்கு. அவங்க ஒரு லைஃப கடந்து போனாதான் அதுல என்ன இருக்குன்றது தெரிஞ்சுட்டு அடுத்த நிலை போகும்போது பின்னோக்கி அவங்க பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதுல சொல்லியிருப்பாரு. ஓகே, சோ உண்மையாலுமே அந்த ரஷ்ய பக்தர்கள் எனக்கு ஞாபகம் வந்துட்டு அந்த பங்களாதேஷ்ல இப்ப ரீசெண்டா நடந்தது மாதாஜி, பங்களாதேஷ்ல அந்த ஹிந்துஸ் எல்லாம் கொல்றாங்க. அப்ப வந்து இஸ்கான் டெம்பிள்ல பூந்து சிலையெல்லாம் உடைச்சி அந்த இவரை வந்து அவரு வந்து நிறைய பேருக்கு இதுல கிரைசிஸ்ல சாப்பாடு போட்டிருக்காராம் அந்த இஸ்கான் பிரசிடென்ட். அவரை வெட்டி கொண்டு இருக்காங்க. அவரு வந்து அதுக்கெல்லாம் அந்த இடத்த விட்டு ஓடாம அங்கேயே இருந்தாராம். பகவான் அப்படி நிந்திக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவரு அவங்க கிட்ட ஃபைட் பண்ணிருக்காரு. ஃபைட் பண்ணி அங்கேயே அவரை வெட்டி கொண்டு இருக்காங்க. அப்ப கூட அது பெரிய இஷ்யூ ஆச்சு. தெரியாதா மாதாஜி உங்களுக்கு எல்லாம்? இல்ல அது ஆக்சுவலா சின்ன வயசுதான் அவர் இல்லையா, சின்ன பிரபுதான், சின்ன வயசுல பிரம்மச்சாரி பிரபுதான் அவரு. அது நிறைய இது பண்ணாங்க, அந்த இது நிறைய டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா யாராவது நிந்தனை பண்றாங்க அப்படின்னாக்க தானே ஆத்ம தியாகம் பண்ணணும். என்னால அவங்களோட வாதிட முடியல, அப்ப முடியாத பட்சத்துல நான் ஏன் உயிரோடு இருக்கணும், அந்த தானாவே ஆத்ம தியாகம் பண்றது. அதுல வந்து அவங்க வந்து கொல்ல வந்தாங்க இல்லையா, இருந்தாலும் அவர் அந்த இடத்த விட்டு போகல, அது வேற விஷயம். அந்த டயட்டிஸ் எல்லாம் வந்து உடைச்சாங்களாம், அதனால அதை காப்பாத்தணுங்கிறதுக்கு அவர் போராடி இருக்காரு. ஆமா, டயட்டிஸ் அவங்க இது பண்ணாங்க, ரொம்ப ரொம்ப இதுவும் அதனால அவர் உயிர் வச்சுட்டு இருந்தாரு. ஆமா, அது கரெக்ட். ஆனா அது வந்து வாலண்டியரா வந்து நானே என்னுடைய ஆத்ம தியாகம் பண்றது அப்படின் போது அது வேற புரிதல். அந்த புரிதல் தான் நான் வந்து சொல்றேன். அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் இருக்குன்னு மேபி அடுத்த கிளாஸ்க்கு நம்ம வந்து அது வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து திலகமும், தேங்க்யூ மாதாஜி, திலகமும் துளசி மாலை அணிவதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பாக்குறோம். சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா திலகம் துளசி மாலைகளை அலங்கரித்து கொள்ள வேண்டும் சொல்லப்பட்டிருக்கு பத்ம புராணத்துல. துளசி மாலைகள் வந்து துளசி அம்மா வந்து எப்பவுமே ஸ்ரீ கிருஷ்ணருடைய பாத கமலத்துல இருப்பாங்க. நேத்தா முந்தைய நேத்து நம்ம படிக்கும்போது பார்த்தோமே, அவருடைய திருப்பாதத்துல இருந்து கங்கை வந்து பகவானுடைய அந்த துளசி இருக்கிறதுல திருப்பாதத்தின் வழியாக வருது இல்லையா, பகவான் உலகளந்த பெருமாள் அவர் 3 லோகத்தையும் அளக்கும் போது அவருடைய திருப்பாதம் பட்டுதான் மேல இருந்து ஆகாய கங்கை அவருடைய பாதத்தை அவங்க வந்து சுத்தம் பண்ணிதான் கீழே இறங்கி வராங்க. அவ்வளவு ஃபோர்ஸா வராங்க.
அவங்கள சிவபெருமான் தன் தலையில தாங்கி அந்த வேகத்தை குறைச்சு அவர் வந்து கீழே விடுறாரு அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அதனாலதான் கங்கை வந்து புனிதமானது. எப்படி கங்கை புனிதமானதுன்னா பகவானுடைய திருப்பாதத்தை அவங்க என்ன பண்றாங்க, கழுவிட்டு கீழே வராங்க இல்லையா, அப்போ அது வந்து புனிதமானது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட கங்கையில கூட மீண்டும் மீண்டும் குளிச்சாதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த களங்கங்கள் போகும். ஆனா பக்தர்கள், தூய பக்தர்களுடைய கடைக்கண் பார்வையின் மூலமாக எத்தனையோ ஜென்மங்கள்ல பண்ண பாவங்கள் போகுது அப்படின்னும் நமக்கு வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல. சோ இங்க துளசி மாலை, துளசியோட இது என்ன அப்படின்னாக்கா பகவானுக்கு வந்து எப்பவுமே சேவை பண்ணிட்டு இருக்கவங்க வந்து துளசி மாவா. சோ நம்ம ஒரு இதுல படிக்கும்போது பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் வந்து துளசி அம்மாவும் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து நாம மரியாதையோட பக்தி செலுத்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ பிரம்மன் நிலையில இருக்காங்க நம்ம பாக்குறோம் இல்லையா. எப்படி வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து யாரையும் வந்து இது ஆண் பெண் அப்படின்னு பாகுபாடு பார்க்கல. இது ஒரு பகவானுடைய ஒரு அங்கம், நான் ஒரு அங்கம், அது ஒரு அங்கம் அப்படின்ற அந்த பிரம்மன் நிலையில எல்லாமே ஒரு ஒரு சோல், ஆத்மா அப்படின்ற அந்த உயர்ந்த ஞானத்துல அவர் இருந்திருக்காரு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் பிரம்மன். பகவான 3 நிலையில புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். அவர் அந்த 2 நிலையிலயும் அவர் இருக்காரு. ஆனா பகவான முழுமையாக பரம புருஷர், அவர் தான் எல்லாத்துக்கும் அப்படின்ற அந்த பக்தி நிலையில அவர் வரல. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தந்தையான வியாசதேவர் என்ன பண்ற, அந்த வேடுவர்கள் கிட்ட வந்து சொல்லி அனுப்புறாரு. 3 ஸ்லோகங்கள் பத்தி பேசுறார். தன்னையே கொல்ல வந்த அந்த அந்த பூதனை அவ வந்து தன்னுடைய தாய் ஸ்தானத்துக்கு அவர் வந்து உயர்ந்த நிலையில கொடுக்கிறார். அதெல்லாம் பத்தி அவங்க நீங்க போகும்போது, ஏன்னா அவர் ஓடியே போயிட்டாரு. ஆஹா இது ஒரு பெரிய மாயா அந்த லோகம், நான் அம்மாவோட வயித்துல இருந்து வெளியில வந்தாச்சு 16 வருஷம் கழிச்சு. ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இது என்னை பீடித்து விடுமோன்னு பயமா இருக்கு, நான் எப்பவும் அந்த ஸ்மரணத்திலே இருக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்றாரு, காட்டுக்குள்ள ஓடிடுறார். அவரை மீண்டும் அழைத்து ஸ்ரீமத் பாகவதத்தை அவர் மூலமாக எல்லாருக்கும் கொடுக்கணும்ன்றதுதான் வியாசதேவருடைய அந்த அவா. அதனால அவர் என்ன பண்றாருன்னா வேடுவர்கள் அழைத்து இந்த மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருங்கன்னு சொல்றாரு. அவங்க காட்டுக்குள்ள போகும்போதெல்லாம் அதை சொல்லிட்டே இருக்கும்போது இவர் கேட்கிறார். கேட்டுட்டு அப்படி ஒருத்தர் இருக்காரா, கேட்டிருக்கியா, இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரா, அந்த அம்மாவை அவரைய கொல்றதுக்காகவே வந்தாலும் அந்த அம்மாவுக்கு ஒரு அம்மா ஸ்தானத்தை கொடுத்த ஒருத்தர் இருக்காரு தெரியுமா உனக்கு அப்படின்னு. சோ அந்த மாதிரி கேள்வி கேட்டு அவங்களுடைய ஆர்வத்தை உண்டு பண்ண உடனே அவருக்கு வந்து தோணுது யார் அது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவங்க கிட்ட வந்து கேக்குறாரு. இந்த காட்டுக்கு வெளியில ஒரு குடில் அமைச்சிட்டு ஒரு ஒரு ரிஷி இருக்கார், நீங்க அவரை போய் பாருங்க, அவர் தான் எங்களுக்கு இந்த கதையை சொன்னான்னு. இவர் அப்பதான் மீண்டும் அங்க போறார். இங்க நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா பகவானை பத்தி கேட்கறதன் மூலமாகவே நாம அந்த பிரம்மன் நிலையில இருந்து அல்ல பரமாத்மா அப்படின்ற அந்த நிலையில இருந்து உயர்ந்த பகவான் பரம புருஷன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுதான் வந்து உண்மையான புரிதல். பகவான்னா யாரு அப்படின்றது அவரே வந்து பரம புருஷர், எல்லா புருஷர்களுக்கும் வந்து பரம புருஷர் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி சனத்குமாரர்களும் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவரால முதல்ல சிருஷ்டிக்கப்பட்டவங்க சனத்குமாரர்கள். பிரம்மதேவர் வந்து படைக்கப்பட்டாச்சு. ஆனா அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரே இருட்டா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. எங்கேயோ உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஓகே இந்த தண்டு எங்க போகுதுன்னு அது கூடவே போறாரு. ஆனா அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. அது போய்கிட்டே இருக்கு, எத்தனையோ யுகங்கள் ஆயிடுச்சு. என்னடா அதுன்னு டயர்ட் ஆயிடுச்சு அவருக்கு. அப்போ வந்து ஒரு அசரீரி கேக்குது, தப்ப தப்ப அப்படின்னு அசரீரி கேக்குது. அதை கேட்ட உடனே அவர் என்ன பண்றார், தபத்துல மூழ்கி விட்டுறார். தவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, நீ இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்ணுன்னு அடுத்த அசரீரி. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த மானசீகமாக பகவான் அவருக்கு அந்த ஞானத்தை கொடுத்து அவர் முதல்ல உருவாக்குனாது சனத்குமாரர்கள், 4 குமாரர்கள். ஆனா அவர் எவ்வளவு தூரம் தவம் செய்திருந்தா அவர் முதல்ல உருவாக்கின அந்த 4 பேரும் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இந்த பிரஜைகள் உருவாக்குறது, இந்த சிருஷ்டி பண்றதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவையெல்லாம் என்னது, பகவானை மட்டும்தான், நம்ம பக்தி மட்டும்தான் நாங்க பண்ணுவோம். சோ அந்த நிலையில மட்டும்தான் நாங்க இருப்போம்னு அவங்க சொல்லிட்டாங்க. சோ அப்ப அந்த அவர் உயர்ந்த தியானம் அந்த தபம் பண்ணார் இல்லையா, அதனுடைய பலனாக அவங்களும் என்ன பண்றாங்க, அந்த பரபிரம்மம் ஏன்னா தியானத்துல இருக்கிறதுனால அந்த பிரம்ம ஜோதி அந்த நிலையிலேயே அவர் இருக்காரு. ஏன்னா அவர் இன்னும் பார்க்கவே இல்லையே பகவான. அப்போ அவங்க வந்து என்ன பண்றாங்க, வைகுண்டம் போறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா 7 கதவுகள் திறந்துதான் பகவானை பார்க்கணும். 7வது வாயிற்கதவுல வந்து அவங்க விடலைன்னு உடனே அவங்க முதல்ல அப்பதான் பகவானை பார்க்க போறாங்க. விடலைன்னு உடனே இவங்களுக்கு கோபம் வந்துருது. கோபம் வந்து அவங்க என்ன பண்றாங்க, ஜெய விஜயர்களை வந்து சாபம் கொடுக்குறாங்க. இத பார்த்த உடனே பகவான் உள்ள இருந்து ஓடி வருகின்றார். ஏன்னா என்னுடைய பக்தன்
வாயிற்காவலர்கள் அவங்க என்னதான் நிந்தனை பண்ணாலும் என்னுடைய வாயிற்காவலர்கள் என்னுடைய பக்தர்கள் என்ன பண்றாரு, ஓடி வர்றார். அப்படி ஓடி வரும்போது அவருடைய திருப்பாதத்துல இருக்கக்கூடிய துளசியோட நறுமணம் பட்டு இவங்க 4 குமாரர்களும் என்ன பண்றாங்களாம், அப்படி அவ்வளவு ஆக்ரோஷமா கோவத்துல இருந்தவங்க அப்படியே பக்தர்களாக மாறிடுறாங்க. அப்ப துளசி மாலையை முகர்ந்து கொள்வது வந்து எவ்வளவு ஒரு உயர்ந்த பலனை கொடுக்கின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அவங்க என்ன பண்றாங்க, உடனே பக்தர்களாக மாறி, ஓஹோ நம்ம இப்படி ஒரு சாபம் கொடுத்துட்டோமே அப்படின்னு அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப ஃபீல் பண்றாங்க. பண்ணிட்டு எங்களை மன்னிக்கணும்னு அவர் திருப்பி பகவான் கிட்ட வந்து அவங்க பிரார்த்தனைகளை வைக்கிறாங்க. அப்பதான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து சொல்றார், நல்ல செயல்கள்லாம் செஞ்சு பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் கழிச்சு நீங்க என்கிட்ட வரீங்களா, இல்ல தீய செயல்கள் செய்து 3 யுகங்கள்ல என்கிட்ட வரீங்களா? அப்ப அவங்க சொல்றாங்க, உங்களை விட்டு எங்களால பிரிஞ்சே இருக்க முடியாது. நான் உங்களை வந்து சேர்றதுக்காக நான் தீய செயல்களை செய்தாலும் பரவாயில்ல, நாங்க அசுரர்களாகவாவது பிறப்பெடுத்து உங்களை வேகம் வந்து சேரணும் அப்படின்னு. அப்படித்தான் நமக்கு வந்து அங்க கிடைக்கும். இங்க வந்து என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, திலகமும் துளசி மணிமாலையும். யம தர்மராஜா வந்து சொல்றாரு, அஜாமிலனை கொண்டு வரும்போது அங்க வந்து சொல்றாங்க, அஜாமிலனுடைய டைம் என்ன ஆகுது, நான் பாட்டு பேசிட்டே இருக்கேன், முடிஞ்சிச்சு கதை. ஓகே, நாளைக்கு ராஜேஸ்வரி மாதாஜி நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மிச்சத்தை. நீங்க ஏதோ நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா, நாளைக்கு வந்து மிச்சத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த இதோட மட்டும் நான் முடிச்சுக்கிறேன். சோ நம்ம என்ன பார்த்தோம் இப்ப, திலகமும் துளசி மணி மாலையும். ஹரே கிருஷ்ணா. திலகமும் துளசி மணி மாலை 3 லெசன்ஸ்க்கு பண்ணிட்டேன் மாதாஜி, ஒரு 11 லெசன் வரலையும் பண்ணிட்டேன். இது பண்ணியாச்சு இல்லையா? ஓகே ஓகே. திலகமும் துளசி மணி மாலையும், அதுல இப்ப நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்? பகவானுடைய கதையை பேசுனீங்க பிரபு, அஜாமிலனோட கதை. கரெக்ட் கரெக்ட், தேங்க்யூ பிரபு. சோ அஜாமிலன் வந்து இது பண்ணும்போது யம தூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் வந்து விவாதம் நடக்குது. அவங்க துரத்தி அடிச்சுட்டாங்க யம தூதர்களை, ஓடி போங்க என்ன அவங்க வந்து என்கிட்ட சொல்றாங்க, என்ன இது உங்களுக்கு தர்மம்னா என்னன்னு தெரியுமா, எவ்வளவு ஒரு கெட்ட செயல்கள்லாம் பண்ணிருக்கான்னு தெரியுமான்னு போது, அப்ப விஷ்ணு தூதர்கள் திருப்பி கேக்குறாங்க, தர்மசாஸ்திர படிச்சிருக்கீங்களா இல்லையா, அதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? எப்போ ஒருவன் தன்னுடைய மகனுக்கு அவனுடைய மகனுக்கு வந்து பகவானுடைய நாமத்தை வச்சுட்டானோ, நாராயணான்னு சொல்லிட்டான் இல்லையா, அப்பவே வந்து அவனுடைய எல்லா பாவங்களும், இவ்வளவு பாவங்கள் பண்ணியிருக்கான் தெரியுமா அவன் சொல்றாங்களே, அந்த பாவங்கள் எல்லாம் அழிந்து விட்டது. அதுக்கப்புறம் எப்ப நான் வந்து எவ்வளவு தூரம் புண்ணிய செயல்கள் செய்திருந்தா மரணிக்கும் தருவாயில் என்னோட உடம்புல இருந்து இந்த ஜீவாத்மா போகுது, 1000 சின்னதா நமக்கு வலி வந்தது அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்றோம், நம்ம மைண்ட் ஃபுல்லா அதுலதான் போக்கஸ்டா இருக்கும். நம்ம என்ன செயல் செய்யறோம், என்னதான் பெருசா பக்தி இது பண்ண அதெல்லாம் விட்டுருவோம். அப்பெல்லாம் வலி வலி வலின்னு அது பின்னாடியே போகும். அந்த மாதிரி 1000 தேள்கள் கொட்டக்கூடிய தன்மை இருக்குமா மரணிக்கும் தருவாயில். அப்போ நம்ம நம்மளாவே இருக்க மாட்டோம், அந்த வலியை உணர்கின்ற அந்த பாவத்துல இருப்போமே தவிர்த்து நாம ஜபமாவது பகவானாவது அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டு விடுவோம். இல்ல எத்தனை பேர் வந்து அன்கான்சியஸ் நிலையில இருந்து நம்ம யாருன்னே தெரியாமையே உயர் விட்டவங்களும் இருக்காங்க, அதையும் நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ அப்ப உண்மையாலுமே பகவானுடைய அதீதமான கருணை இருந்தால் ஒழிய, அதனாலதான் பக்தியில வந்து வீழ்ச்சின்றதே இல்லை. அவர் தன்னுடைய முதல் 25% ஆஃப் த லைஃப்ல வந்து அவர் உண்மையாலுமே பக்தி பண்ணியிருக்காரு இல்லையா, அந்த பிராமணருடைய இதை ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதனுடைய பலன் பகவான் கைவிடல, அவர் மறந்துட்டார், கம்ப்ளீட்டா பகவானை மறந்துட்டார். அந்த விலை மாதுவ பின்னாடி போய் அது எல்லாம் செய்யக்கூடிய அந்த செயலெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டார், எல்லா அதர்மத்தையும் பண்ணிட்டார், பகவான்றதே மறந்துட்டார் சுத்தமா. தன்னுடைய பையனுக்கு பெயர் வைத்தது கூட பக்தர்களோட சங்கத்துல அங்கிருந்த சாதுக்கள் வந்து கேக்குறாங்க. அந்த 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 4 மாதங்கள் வந்து ஒரே இடத்துல இருந்து அவங்க வியாக்கியானம் பண்ணுவாங்க இல்லையா, அப்ப வந்து அவங்க கேக்குறாங்க, இங்க யாராவது பிராமணர்கள் இருக்காங்களான்னு கேட்கும்போது, ஒரே ஒரு பிராமணர் தான், ஆனா அவர் எதுக்குமே வந்து பிராமணத்துவமே இல்லைன்னாலும் இவங்க என்ன பண்றாங்க, இருந்தாலும் அவங்க வீட்டுல போய் தங்குறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இவர் பிரசாதம் செய்து போட, அப்ப வந்து அவர் வந்து கேக்குறாரு, இந்த குழந்தை பிறகு என்ன பேர் வைக்கலாம் போது, அப்ப பக்தர்களுடைய சங்கத்துல அவங்களுக்கு வந்து நாராயணான் பேர் வைன்னு அவங்க சொல்ல, இவர் தன்னுடைய 10வது குழந்தைக்கு நாராயணான் பேர் வைக்க, அப்பவும் அவர் பகவானுடைய பேரு அப்படின்றதுல வைக்கல, இந்த சாதுக்கள் சொல்லியிருக்காங்க, ஓகே அதனால நாராயணன் வைக்கலாம். அது போல அவர் வந்து பாத்தீங்கன்னா தூய நாம ஜபம் பண்ணல, குற்றமற்ற நாம ஜபம் தான் பண்ணிருக்காரு. அதாவது இந்த நாமத்தை சொன்னா நம்ம யோசிப்போம் இல்லையா, இன்னைக்கு ஏதாவது இவங்களுக்கு பண்ணி வைப்போம், பின்னாடி நமக்கு உதவும், பௌதிகமான சிந்தனை. ஆனா அவர் அப்படிலாம் யோசிக்கல, அந்த நாமத்தை சொன்னா பின்னாடி நமக்கு பலன் கிடைக்கும்னு நினைச்சு அவர் வைக்கல.
என் புள்ள எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அவனுக்கு அந்த பேரு, அந்த பேரு நான் அவனைதான் நான் கூப்பிடுறேன். அப்படிதான் அவர் வந்து இது பண்ணார். அந்த தூய்மைத்தனத்துக்காக விஷ்ணு தூதர்கள் வராங்க. அந்த தூய்மையான நாம ஜபத்துக்காக என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அவர் தன்னுடைய மகனை வந்து அழைக்கிறார். ஆக்சுவலா இங்க என்ன ஆகுது, அப்ப அவங்க சொல்றாரு, நீ அவன் ஒரு தடவை பேர் வச்சப்பவே அவனுடைய பாவம் எல்லாம் போயிடுது. ஒரு தடவையும் அவன் வந்து பகவானுடைய திருநாம உச்சாடனம் பண்ணிட்டே இருந்தான் இல்லையா? அப்ப கேக்குறாங்க, அவன் எங்க வந்து பகவானுடைய நாமத்தை சொன்னான்? தன்னுடைய பையனை தானே கூப்பிட்டாரு. அதே வந்து பெரிய கருணையா எடுத்துக்கிட்டாராம் பகவான். எப்படி ஒரு பக்த வச்சல் பகவான் பாருங்க இல்லையா? அவர் என்ன ஒரு எளிமைத்தனம், சௌலபியம். அப்படி அவன் வந்து என்ன அதுக்காக கூப்பிடல, இருந்தாலும் அவர் நினைச்சுக்கிட்டாரு என்னதான் என் குழந்தை கூப்பிடுறான் அப்படின்னு. அப்போ என்ன ஒரு உயர்ந்த நிலையில இருக்கார் பகவான் பார்க்கலாம். அப்ப அவங்க வந்து இவர்கிட்ட போறாரு, யமதர்மராஜா கிட்ட போய் சொல்றாங்க, நாங்க நினைச்சோம் நீங்க தான் எல்லாமே, நீங்க தான் அல்டிமேட் ஸ்டார் அப்படின்னு நினைச்சோம். அங்க போய் பார்த்தா 4 கையோட ரொம்ப பிரகாசமா வந்து 4, 5 பேர் வந்து நிக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாரு? இதுவரைக்கும் நாங்க பார்த்ததே இல்லையே. அப்போ நாங்க இதுவரைக்கும் நீங்க தான் எல்லாம் நினைச்சோமே, உங்களை தாண்டி வேற யாராவது இருக்காங்களா என்ன அப்படின்னு கேட்கும்போது, அப்ப வந்து அவர் வந்து சொல்றாரு, அப்பா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கங்க, யாரு பக்கத்துல எல்லாம் நீங்க போகக்கூடாதுன்னு சொல்றேன். எவன் ஒருவன் பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் பண்ணிட்டு இருக்கானோ அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்காதீங்க. அது போல யார் ஒருத்தவங்க வந்து திலகம் இட்டிருக்காங்களோ, கழுத்துல வந்து கண்டி மாலை போட்டிருக்காங்களோ, துளசி மாலை போட்டிருக்காங்களோ, உடல்ல வந்து நாம அந்த திலகத்தை போட்டிருக்காங்களோ, எப்பொழுதும் நாவில் வந்து நாம ஜபத்தை ஒரு அலங்காரமாக அணிகலனாக வச்சுட்டு இருக்காங்களோ, அந்த தூய பக்தர்களிடத்தில் தலை வச்சு கூட படுக்காதீங்க. அந்த சைடு திரும்பவே திரும்பாதீங்க. அவங்கள கூட்டிட்டு போறது நம்மளுடைய கடமை கிடையாது, விஷ்ணு தூதர்களுடைய கடமை அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க அப்ப அஜாமலன் எவ்வளவு பாவம் பண்ணிருக்கான். அத்தனை பாவங்கள் செய்திருந்தாலும் மரணிக்கும் தருவாயில் யாரோட நாமத்தை உச்சாடனம் பண்ணான்? அதனாலதானே இப்ப நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம்னா, துளசி மாலைக்கும் திலகத்துக்கும் அத்துணை ஒரு இது. நீங்க யூடியூப்ல கூட நிறைய பார்த்திருக்கலாம். நம்மளுடைய பக்தர்கள் கடைசி நேரத்துல வந்து அந்த ஐ திங்க் 2 இயர்ஸ் முன்னாடி நினைக்கிறேன், அந்த மாதாஜியோட இது அவங்க வந்து அந்த பிராணம் போகும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க அன்கான்சியஸா இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த கண்ணை மூடிட்டே வந்து அவங்க எல்லாரும் பக்கத்துல இருக்காங்க, எல்லாரும் வந்து ஹரே கிருஷ்ண நாம சொல்லிட்டே இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்படியே அன்கான்சியஸா இருந்தவங்க என்ன பண்றாங்க, கையெடுத்து இது பண்றாங்க, கண்ணுல தண்ணி போயிட்டே இருக்கு. அவங்க ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்றது வந்து அவங்க ட்ரை பண்றது தெரியுது. அப்படியே அவங்களுடைய ஜீவன் போச்சு அப்படின்னு பார்க்கும். இந்த மாதாஜி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சாரம் பண்ணி உயர்ந்த பக்தியா இருக்காங்க அவங்க. சோ நம்மளுடைய கடைசி இது வந்து அதுதான். அப்ப அவங்க வந்து நேரடியாக விஷ்ணு தூதர்களையும் பகவானையும் தரிசித்ததுனாலதான் அவங்க இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனம் போக முடியும். சோ இந்த மனித பிறவின்றது வந்து நமக்கு வந்து அவருடைய கருணையினால கிடைச்சது. சோ அதை வந்து அவரை திருப்திப்படுத்துவதற்காகவும் அவருடைய பக்தி தொண்டுக்காகவும் நம்ம வந்து இதை உபயோகப்படுத்தணும்னு பாக்குறோம். சோ துளசி மாலை கண்டிப்பாக நாம் அணிந்து கொள்ள வேண்டும். துளசி மாலை அணிந்ததுக்கு அப்புறமாக நம்ம வந்து தவறான விஷயங்களை பேசக்கூடாது. அதே சமயம் தவறான விஷயங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. நமக்கு வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் கொடுத்திருக்க பிரபுபாதர், அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக அப்படின்றத பாக்குறோம். 12 இடங்கள்ல வந்து நாம திலகம் விடுறது இந்த கிளாஸ்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அதை வந்து பார்க்கலாம். என்ன 12 இடங்கள்ல நாமம் இடும்போது திலகம் இடும்போது என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்னு பாக்குறோம். பகவான் எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மாக வீற்றிருக்கான்னு சொல்றோம், இதயத்துல இருக்காரு அப்படின்னுட்டு. அப்படி இருக்கவர் அந்த இடம் வந்து சுத்தமா இருக்கணும் இல்லையா? சோ தூய்மை அப்படின்னாக்க புற தூய்மை மட்டுமல்ல, அகத்தூய்மையும் வேணும். சோ மனசுக்குள்ளார அந்த கலங்கங்கள் இருக்கக்கூடாது. காம, குரோத, லோப, அந்த 6 விதமான கலங்கங்கள் இருக்குல்ல, அது இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இப்படி வந்து நம்ம என்ன பண்றோம், நெற்றியில திலகமிட்டுக் கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பக்தர்கள் வந்து ஒருத்தவங்க அந்த அந்த திலகமிடுறத அவங்க பார்க்க அவங்க வந்து தூய்மை அடைகிறாங்களாம். அதையும் நம்ம பாக்குறோம், பிராக்டிக்கலாவும் பாக்குறோம். முதல்ல வந்து கிண்டலா சொல்லுவாங்க, ஹரே கிருஷ்ணா ஆட்கள் போறாங்கப்பா. அப்புறம் போக போக பாத்தீங்கன்னா அவங்களும் நம்ம கூட சேர்ந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு பாக்கலாம். சோ அவங்களுடைய மனசுல மாற்றங்கள் வர்றது எப்படின்னா, ஒருத்தவங்க திலகம் அடைந்து போறாங்க அப்படின்னாக்கா அவங்கள பார்க்க நம்ம மனசுல வந்து மாற்றங்கள் வருகின்றது. சோ நாமளும் பகவானுடைய அந்த அந்த பியூரிபிகேஷன் ப்ராசஸ்ல ஒரு கருவியாக இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. நிறைய புராணங்களோட பிரமாணம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. கோபி சந்தனத்துல வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம்.
கழுத்தில் மார்பிலும் துளசி மாலைகள் அணிந்திருப்பவர்கள் மனிதர்களை யமதூதர்கள் நெருங்குவதே இல்லை. நம்ம சொன்னோம் இல்லையா? சோ அவர் வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, யாரெல்லாம் துளசி மாலை போட்டிருக்காங்களோ, திலகம் போட்டிருக்காங்களோ, நாம ஜபம் பண்றாங்களோ அவங்களை கூட்டிட்டு வர வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லை. அது வந்து விஷ்ணு தூதர்கள். யமதூதர்கள் மூலமாக போறோம்னாக்கா அது கருட புராணத்துல ஒரு இது இருக்கு. அதை படிச்சோம்னா நமக்கு தலையை சுத்த ஆரம்பிச்சிடும். 5வது ஸ்கந்தம் கடைசி அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கருட புராணத்துல இருக்கிற விஷயங்கள்லாம் அதுல சொல்லப்பட்டிருக்கு. சோ அதை படிக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஓடி போயிடும் நம்ம. அந்த மாதிரி இருக்கு. சோ ஏன்னா யமதூதர்கள் கூட்டிட்டு போகும்போது போற வழியெல்லாம் நம்ம நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டே போகணும். அந்த ஒரு நதி வந்து சொல்லப்பட்டிருக்கு, அந்த நதியை கடந்து போகணும். அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நதி வைத்தரணி நதி வைத்தரணி நதி அது ஒரு படிக்கும்போது பயங்கரமா இருக்கும் பிரபு. அது கடக்கிறது ரொம்ப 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 ரேர், ரொம்ப ரேர். எல்லாரும் வைத்தரணி நதியில முழுகிடுவா, அவ்வளவுதான். ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லப்பட்டிருக்கு மாதாஜி. விஷ்ணு பக்தர்களை வந்து அவங்க கூட்டிட்டு போக போறதும் இல்ல, நம்ம அந்த நதியை அந்த நதியை பக்கம் போக போறதும் இல்ல. விஷ்ணு தூதர்கள் நம்மள வந்து புஷ்ப விமானத்துல வச்சு நம்ம இங்க இருந்து வேற எங்கேயோ போறோம். அதனாலதான் பகவானுடைய நாமத்தை நம்ம ஜபம் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவங்க நம்மளை கூட்டிட்டு போற வழி வேற வழியாகத்தான் இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அந்த அத்தியாயத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு, நாம ஜபம் பண்றதுனால நம்ம எப்பவும் அவருடைய ஸ்மரணத்திலே இருக்கிறதுனால இந்த தவறான விஷயங்களை நம்ம ஈடுபட மாட்டோம். அதனால அந்த கலங்கங்கள் நமக்கு வந்து கிடையாது அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கணும். அதனால வைணவர்களிடம் யமதூதர்கள் எவரும் வர்றதே கிடையாது. அதுதான் அஜாமலனுடைய கதையை நம்ம பார்த்தோம். தனது உடலில் சந்தனம் பூசி பகவானின் புனித நாமத்தை உடல் முழுவதும் எழுதி வைத்திருக்கும் மனிதன் தனது அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுவிக்கப்படுகின்றான் என்றும், மரணம் அடைந்த பின் முழுமுதற் கடவுளுடன் சேர்ந்து வாழ நேரடியாக கிருஷ்ணலோகத்திற்கு செல்கிறான் என்றும் கூறப்படுகின்றது. நம்மளுடைய நித்தியமான லோகம் கோலோக விருந்தாவனம். அங்கிருந்து எப்படியோ கீழே வந்துட்டோம், திருப்பி அவர்கிட்ட போகணும், பக்தி பண்றோம், அவர்கிட்ட போறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ நாளைக்கு வந்து மத்த நீங்க படிச்சுட்டு வந்து ராஜேஸ்வரி மாதாஜி நீங்க படிச்சுட்டு வந்து நீங்க சொல்றீங்க பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கீங்கன்னு, அதனால படிச்சுட்டு நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ண. வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்ததேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ वृंदकी जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर को जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल. हरे कृष्ण. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி நம்ம கொஞ்சம் இதாவே போவோம் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. சங்கரன் பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ நீங்க கொடுத்த பிபிடி தானே இந்த லெவல் 1க்கு அனுப்பிச்சது தானே இது பண்ணணும்? நான் அமிச்சுதான். எது அமிச்சேன் பிரபு? உங்களுக்கு அமிச்சிட்டேனா லெவல் 1க்கு? ஆமா, லெவல் 1க்கு. இல்ல நியூ பிபிடி, நியூ ஏஐ அசிஸ்டட் பிபிடி ஒன்னு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பிரபு. அது எப்போ வரும்? கொஞ்சமாவது முன்னாடி பாத்துக்கணும் மாதாஜி. பிரபு, நான் வேணா உங்களுக்கு அதை அனுப்புறேன் பர்சனலா, உங்களுக்கும் சர்வா பிரபுக்கும். பட் இதுல நம்ம என்ன படிக்கிறோமோ அந்த சாராம்சம் தான் அதுல இருக்கு. நான் உங்களுக்கு அனுப்புறேன். எனக்கும் அனுப்பிடுங்க. அனுப்புறேன். நீங்க தான் இது பண்றீங்க இல்லையா? பத்மா மாதாஜிக்காக நீங்க தான் ஹெல்ப் பண்ண போறீங்க. நான் அனுப்பிச்சிடுறேன் இந்த இது. நான் நாளைக்கு போயிட்டு அனுப்பிட்டுமா? இதுல வந்து எப்படி இதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது ஃபுல்லா கூகுள் லிங்க் வேணா நம்ம ஷேர் பண்ணிடலாம் மாதாஜி. நான் கூகுள் லிங்க் ஷேர் பண்றேன், நீங்க அதுல போயிட்டு அதுக்கு முதல்ல மாதாஜி மறக்காம வந்து எங்களுக்கு அக்சஸ் பெர்மிஷன் கொடுங்க. நான் கிளிக் பண்ண அப்புறம் வந்து அக்சஸ் நான் என்ன பண்ணிருக்கேன்னா யாருக்கெல்லாம் இந்த லிங்க் இருக்கோ அவங்க வந்து அக்சஸ் பண்ணலாம்னு தான் போட்டிருக்கேன். நீங்க ஒரு தடவை எதுக்கும் பாத்துட்டு எனக்கு கொஞ்சம் கெட் பேக் பிரபு. கொஞ்சமா பாத்துக்கணும் மாதாஜி. அதாவது டீச்சர்ஸ்க்கெல்லாம் நோட்ஸ் ஆஃப் லெசன் எடுக்கிற மாதிரி முதல்ல ப்ரிப்பேர் பண்ணி வச்சாதான் வந்து ஒழுங்கா பண்ண முடியும். இல்லாட்டி கண்டிப்பா சொதப்பிடுவோம். தரவுலி அக்ரி பிரபு, தரவுலி அக்ரி. அந்த ஸ்ட்ரெஸ் எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இப்ப இங்கிலீஷ் திடீர்னு அன்னைக்கு கொடுத்தாங்க, அப்படிதான் போச்சு. நான் அந்த லிங்க் உங்களுக்கு அனுப்புறேன். அத 3 பேருக்குமே அனுப்புறேன். 3 பேருக்குமே அனுப்புறேன். நீங்க பாத்துட்டு இதுன்னு சொல்லுங்க. மாதாஜி